Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Hare Krishna, Krishna Mataji. Thank you. Hare Krishna, Mataji. Hare Krishna. ஸோ நம்ம வந்து செஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். 10 o'clock ஆச்சு இல்லையா? ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த வீக்கெண்ட்ஸ் எல்லா வீக்கெண்டும் நம்ம இப்போ இந்த செஷன் ஒரு சத்சங் மாதிரி நம்ம எல்லா டிவோட்டிஸ் எல்லாம் சேர்ந்து டாபிக் அந்த வாரத்துக்கு ஏதாச்சும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இருக்கும் இல்லையா? நம்ம வைஷ்ணவா ஈவெண்ட்ஸ் அனுப்பிச்சிருந்தா அந்த ஈவெண்ட்டை வந்து நம்ம ப்ராமினன்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ஐடியாஸ் எல்லாம் ஷேர் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணி இந்த மாதிரி இன்ஃபார்மலாக நம்ம இது வரைக்கும் வீக்லி டேஸ் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம வந்து இது கிளாஸ் கிடையாது, நம்ம எல்லாரும் வந்து ஷேரிங் மோட்ல நமக்கு தெரிஞ்சதை பகிர்ந்துக்கிறோம். நம்ம ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம அதுக்காக மீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அதனால நம்ம வந்து இந்த வீக்கெண்ட் சத் சங்கம் வந்து எல்லாரும் அட்டன் பண்ணணும். நம்ம ஒரு வாரமும் ஒரு நம்ம டிவோட்டிஸ் வந்து லீட் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால நாமேஸ்வர் பிரபுஜிக்கும் தனேஸ்வரி மாதாஜிக்கும் உஷா மாதாஜிக்கும் எல்லா டிவோட்டிஸ்க்கும் எனக்கு ரொம்ப தேங்க்ஸ். அதுக்காக உங்க எல்லாரோட பிளெஸிங்ஸ் எனக்கு தேவை. ஸோ இன்னைக்கு என்னுடைய அனிவர்சரி கூட, அதனால எல்லாரும் நீங்க பிளெஸிங்ஸ் அமைச்சிருந்தீங்க, ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன இன்னைக்கு பண்ண போறோம் அப்படின்னா, வந்து ப்ரேயர்ஸ் ரேஸ் பண்ணதுக்கு அப்புறம் மகாமந்திரம் சொல்லுவோம் இல்லையா? மகாமந்திரம் சொல்லும்போது நான் சொன்னதுக்கு அப்புறம் ரிப்பீட் பண்ணுங்க மகாமந்திரம் மட்டும். அப்புறம் அது மாதிரி ஒரு 10 minutes நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீர்த்தனம் வந்து லலிதா கண் மாதாஜி, அதே மாதிரி லீலாவதி ஆனந்த் மாதாஜி, உமாபதி பிரபுஜி, கவிதா மாதாஜி இவங்க எல்லாம் வந்து ஒரு கீர்த்தனை இன்னைக்கு பாடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கீதா வீக் இல்லையாது, ஸோ அதனால கீதையை பற்றி சில பாயிண்ட்ஸ் நான் வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண பார்க்குறேன். அதுக்கப்புறம் பத்மா மாதாஜி வந்து ஒரு ஸ்டோரி, அது கீதை சம்பந்தமாக ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிவோட்டிஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ் பகவத்கீதைனால நம்ம வாழ்க்கைக்கு எப்படி நமக்கு மாற்றங்கள் வந்தது, என்ன நன்மைகள் வந்திருந்தது என்ன அப்படின்ட்டு. ஸோ 4 டிவோட்டிஸ் வாலண்டியர் பண்ணியிருக்காங்க. இந்துமதி மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி, செல்லகுமார் பிரபுஜியும் அவருடைய துணைவியாரும் பழனி மாதாஜி அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேற யாராச்சும் நீங்க இந்த டிவோட்டி இந்த காங்கிரிகேஷன்ல யாராச்சும் இந்த மாதிரி ஷேர் பண்ண விரும்புறீங்க, அதுவும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக நான் வந்து இப்போ வந்து ஒரு வீடியோ கூட ஒன்று இருக்கு. ஸோ அதனால டோட்டலாக நான் வந்து ஒரு 1.25 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இப்போ 10 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம்னா ஒரு 11:15 முடிக்கலாம் அப்படின்ட்டு. இல்லை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஷேரிங் எல்லாம் ஜாஸ்தி இருந்தால் மேக்ஸிமம் இன்னொரு 10 minutes 15 minutes மேக்ஸ். ஸோ மேக்ஸிமம் வந்து 11:30 முடிக்கலாம். ஓகே, எல்லாருக்கும் ஓகே அந்த ப்ரோக்ராம்? ஓகே மாதாஜி. ஓகே பிரபுஜி. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டவுட்ஸ் இருந்தாலும் கேட்கலாமா? டவுட்ஸ் கேட்கலாம், கண்டிப்பா கேட்கலாம். இது நம்ம வந்து ஃப்ரீயா, நம்ம வந்து இது கிளாஸ் கிடையாது, இது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் எல்லாம் நமக்கு தெரிஞ்சதை பகிர்ந்துக்கிறோம். டவுட்ஸ் வந்து டெஃபினட்டா கேட்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்ம வந்து முதல்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து முதல்ல ப்ரேயர்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஓகே, நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரேயர்ஸ் முடிகிற டைம்ல
நம்ம வந்து மகாமந்திரம் வரும்போது நான் முதல்ல மகாமந்திரம் நான் ரிசைட் பண்றேன், எனக்கு பின்ன நீங்க எல்லாரும் சேர்ந்து ரிசைட் பண்ணுங்க. அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் ஒரு நம்ம மகாமந்திரம் ரிசைட் பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ. எல்லாரோட பார்ட்டிசிபேஷனும் நான் எதிர்பார்க்கிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. ओम नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாரும் சேர்ந்து हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे हरे, हरे राम हरे राम राम हरे हरे हरे, हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा हरे हरे, कृष्ण हरे राम कृष्ण राम हरे हरे हरे. हरे. हरे राम राम हरे कृष्णा हरे कृष्ण हरे हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे, कृष्ण हरे राम हरे राम राम हरे हरे. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे, हरे हरे राम राम हरे राम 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 हरे हरे हरे, हरे. हरे कृष्ण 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 हरे हरे हरे, हरे, हरे हरे राम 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 हरे राम राम हरे हरे हरे. हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे राम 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 हरे हरे. ஒரு தடவை கூட ஹரே கிருஷ்ண கிருஷ்ண कृष्ण கிருஷ்ண कृष्ण கிருஷ்ண ஹரே हरे ஹரே, ஹரே ராம हरे ராம ராம ஹரே हरे ஹரே. हरे, हरे ஃபாஸ்டா பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, कृष्ण हरे ஹரே राम ராம राम ஹரே हरे ஹரே. हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे राम हरे हरे. हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे, हरे राम हरे राम हरे हरे. हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे. हरे कृष्ण हरे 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 राम राम हरे हरे. हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम
हरे राम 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 हरे हरे कृष्णा प्रभु जी ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. हरे இப்போ कृष्णा நம்ம प्रभु जी ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம கீர்த்தன் நம்ம பார்க்கலாம். ஸோ மாதாஜி இப்போ லலிதா கண் மாதாஜி கீர்த்தன் ஆரம்பிக்க போறாங்க. ஸோ அது நம்ம அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் இப்போ. ஓகே ஓகே. हरे कृष्णा கண்ணன் மாதாஜி ஹரே நீங்க ஹரே கிருஷ்ணா. हरे हरे कृष्णा माता जी ஹரே स्टार्ट करना கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. हरे कृष्णा ओके माता जी हरे कृष्णा माता जी ஹரே ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி कृष्णा நம்ம ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் மாதாஜி பார்ட்டிசிபேட் பண்றவங்க மட்டும் அன்மியூட் பண்ணிக்கோங்க மத்த எல்லாருமே மியூட்ல இருக்கலாம் மாதாஜி லலிகண்ணன் மாதாஜி நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க ओके ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय वृंदावन रम्यस्थान दिव्या चिंतामणि धाम रतन मंदिर मनोहरा अवृत कालिंदी नीरे रजहंस केली कोरे तहे शोभे कनक कमला तारा मध्य हेमपीठा अष्टदाले वेष्टिता अष्टदाले प्रदान नायिका तारा मध्य रत्नस्थाने बुशियाचे दुई जाने श्यामा संगे सुंदरी राधिका रूप लावण्य राशि आमिया परिचे काशी हसिया परिहास संभाषणे दारोत्तम दासा तोई नित्य लीला सुखामोई सदाई स्फुरक मोरामाले वृंदावन रम्यस्थान दिव्या चिंतामणि धाम रतन मंदिर मनोहरा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी ஹரே थैंक यू ஹரே फॉर கிருஷ்ணா. द தேங்க்யூ opportunity மாதாஜி. ரொம்ப நல்லா பாட்டுனீங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்க இந்த हरे இது कृष्णा கூட थैंक படிக்கலாம். இந்த டிரான்ஸ்லேஷன் இருக்கு இல்லையா, அது கூட படிச்சிடலாம். அதோட यू மீனிங் प्रभु जी என்கிட்ட இங்கிலீஷ்ல இருக்கு நான் டிரான்ஸ்லேஷன் நான் ஷேர் பண்ணிருக்கேன். இது பார்க்க முடியுதா? ஷேர் பண்ணுறது? எடுத்த வர மாட்டேங்குது தெரியுது சரி தெரியுது प्रभु जी ஹரே கிருஷ்ணா பிரபு. தமிழ் நான் படிங்க படிக்கிறேன். படிங்க படிங்க. இதுல வருது நீங்க கேட்க ரத்தினங்களாலும் ரத்தின அரண்மனைகளாலும் கோயில்களாலும் நிரம்பியுள்ளது. யமுனை நதியின் நீரில் பல அரச அன்னங்கள் விளையாடுகின்றன. அந்த நீரில் ஒரு அற்புத தங்க தாமரை மலர் வருகிறது. அந்த தாமரையின் அடியில் 8 இதழ்களால் சூழப்பட்ட ஒரு தங்க இடம் உள்ளது. இந்த 8 இதழ்களில் 8 முக்கிய கோபியர்கள் வசிக்கிறார்கள். மையத்தில் பகவான் சியாமசுந்தரரும் அழகான ஸ்ரீமதி ராதாராணி ஒரு ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். தெய்வீக ஜோடியின் மகத்தான அழகு, அவர்கள் வசீகரமான நகைச்சுவை மற்றும் சிரிப்பு எல்லா இடங்களிலும் தொடர்ந்து அமுதத்தை பொழிவது போல தெரிகிறது. நரோத்தம தியாசர் கூறுகிறார், தெய்வீக ஜோடியின் இந்த பேரின்ப நித்திய ஆழ்நிலை பொழுதுபோக்குகள் எப்போதும் என் இதயத்தில் வெளிப்பட வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். நரோத்தமதாஸ் தாகூரா அல்லது அனைத்து வைணவ ஆசிரியர்கள் மேலும் பஜனைகள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ரொம்ப நல்லா பாடினீங்க. தேங்க்யூ வெரி மச். ஓகே, அடுத்தது யார் கீர்த்தன்? லீலாவதி மாதாஜி இல்லையா? ஆமா பிரபுஜி. ஓகே, குட். हरे कृष्णा प्रभु जी
ஹரே हरे கிருஷ்ண कृष्ण। மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। मानेरा नंदे बाय बोल हरि बोल, मानेरा नंदे बाय बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। जाना में सुखे बोल हरि बोल, जाना में सुखे बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। मानव जन्म पे ये बाय बोल हरि बोल, मानव जन्म पे ये बाय बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। सुखे ताको दुखे ताको बोल हरि बोल, सुखे ताको दुखे ताको बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। संपाते विपाते बाय बोल हरि बोल, संपाते विपाते बाय बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। गृहे ताको वाने ताको बोल हरि बोल, गृहे ताको वाने ताको बोल हरि बोल। कृष्ण रसम से रता के बोल हरि बोल, कृष्ण रसम सारे ताके बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। आसत संग चादी बाय बोल हरि बोल, आसत संग चादी बाय बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। वैष्णव चरण पदे बोल हरि बोल, वैष्णव चरण पदे बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। गौरा नित्यानंद बोल, गौरा नित्यानंद बोल, गौर गदाधर बोल, गौर गदाधर बोल, गौर अद्वैत बोल, गौर अद्वैत बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। मानेरा नंदे बाय बोल हरि बोल, मानेरा नंदे बाय बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल। हरे कृष्ण प्रभु जी। ஹரி போல் மாதாஜி. வெரி நைஸ் லிசா, வெரி நைஸ். டிரான்ஸ்லேஷன் படிக்கிறீங்களா? படிக்கிறேன் பிரபு ஜி. ஓகே, பார்க்கணும். Chant the தமிழ் name of ஓகே, இங்கிலீஷ்ல படிச்சிருங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். Chant the name of Hari, O brothers, with blissful minds chant the name of Hari. Chant the name of Hari, birth after birth in happiness. Chant the name of Hari. Chant the name of Hari, O brothers. You have obtained a human birth. Now chant the name of Hari. Chant the name of Hari, whether you are in happiness or distress. Chant the name of Hari. Chant the name of Hari, O brothers, whether in prosperity or misfortune. Chant the name of Hari. Chant the name of Hari, whether you live at home or in the forest. Chant the name of Hari. Remaining in this material world for Krishna's purposes. Chant the name of Hari. Chant the name of Hari, O brothers, give up the association of non-devotees and chant the name of Hari. Chant the name of Hari, falling at the feet of the Vaishnavas. Chant the name of Hari. Chant the name of Hari, chant the names of Gaura and Nityananda, chant the names of Gaura and Gadadhara, chant the names of Gaura and Advaita. Hare Krishna. ஹரி போல். தேங்க்யூ ஸோ Thank you, மச் Prabhu. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இதில் கீர்த்தனில் என்ன பார்த்தோம்? சாண்ட் த நேம் ஆஃப் ஹரி. ஹரிநாமம் வந்து சாண்ட் பண்ண சொல்றாங்க நம்ம கிட்ட இப்போ, இல்லையா? அது பண்ணும்போது என்ன, நமக்கு வந்து நல்லது இல்லையா, முக்தி கிடைக்கும் இல்லையா, நம்ம மனசுல இருக்க அழுக்கெல்லாம் நீங்கி நமக்கு வந்து தூய பக்தி உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச். ஸோ அடுத்தது உமாபதி பிரபுஜி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தமிழ் படிக்கலாங்களா மாதா பிரபு? தமிழ்ல கண்டிப்பா கண்டிப்பா. உள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் குரு சோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே, பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்னை அழகை பாடுங்களே. பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்னை அழகை பாடுங்களேன், தென்கோடி தென்றல் தரும் நாகங்களே, ஸ்ரீ கிருஷ்ணன் புகழ் தன்னை பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. உருவாயுதனில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் பள்ளி அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். உள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் குரு சோத்தமன் புகழ் பாடுங்களேன், பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், நாம் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் குரு சோத்தமன் புகழ் பாடுங்களே, உள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் குரு சோத்தமன் புகழ் பாடுங்களேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாரு? கவிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கிரிவரதாரி, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनदीरावनचारी, यमुनदीरावनचारी, जय राधा माधवा कुञ्ज बिहारी, जय राधा माधवा कुञ्ज बिहारी, जय गोपी जन वल्लभा, जय गिरिवरधारी, जय गिरिवरधारी, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनदीरावनचारी, यमुनदीरावनचारी. हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ்லி சார். ரொம்ப நல்லா பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, மீனிங்கே வாசிச்சுங்க மாதாஜி. ஓகே பிரபுஜி. கிருஷ்ணர் ராதையின் அன்பிற்குரியவர். விருந்தாவன தோப்பில் பிரேம பாவத்தில் அநேக லீலைகளை புரிகிறார். கோபால சிறுவர்களின் நேசத்திற்குரியவரும்
கோவர்த்தன மலையை தாங்கி பிடித்தவரும் அன்னை யசோதையால் நேசிக்கப்படும் அவர் பிருந்தாவனவாசிகளுக்கு மகிழ்ச்சியை ஊட்டுகிறார். யமுனா நதிக்கரையின் அருகில் உள்ள காடுகளில் தனியே சஞ்சரிக்கிறார். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற நம்ம டிவோட்டீஸ்ல இன்னைக்கு அசம்பிள் பண்ண டிவோட்டீஸ் யாராச்சும் கீர்த்தன் பாட விரும்புறீங்களா? ஷார்ட் கீர்த்தன் இருந்தா யாராச்சும் பாடலாம். மாதாஜி, பிரபுஜி யாராச்சும் பாட விரும்புறீங்களா? அடுத்த வாரம் நான் பாடுறேன் மாதா. ஹரே ஓகே, கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே நான் கிருஷ்ணா. பாடுறேன் பிரபுஜி. ஓகே, ஒரு ஷார்ட் கீர்த்தன், ரொம்ப சின்ன கீர்த்தன் வந்து பாடுங்க. ஓகே, தான் பாடுங்க. பாடுறேன் பிரபுஜி. ஓகே, ஓகேம்மா, பாடுங்க. ஆத்மாராமானந்த ரமண அச்சுத கேசவ ஹரி நாராயண. ஆத்மாராம ஆனந்த ரமண அச்சுத கேசவ ஹரி நாராயண. நவபயரண வந்தித சரண ரகுகுல பூஷண ராஜீவலோச்சன. நவபயரண வந்தித சரண ரகுகுல பூஷண ராஜீவலோச்சன. ஆதிநாராயண ஆனந்த சயன. ஆதிநாராயண ஆனந்த சயன. சச்சிதானந்த சத்யநாராயண. சச்சிதானந்த சத்யநாராயண. ஆத்மாராமானந்த ரமண அச்சுத கேசவ ஹரி நாராயண. ஆத்மாராமா ஆத்மாராமா ஆத்மாராமா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நான் இப்போ குட், எல்லாரும் நல்லா எல்லாரும் நல்லா கீர்த்தன்ஸ் இது பண்ணுறீங்க. ஸோ ஒரு சஜஷன் என்னன்னா, நம்ம நெக்ஸ்ட் டைம் இது பண்ணும்போது எல்லா டிவோட்டிஸ்க்கு ஒரு சஜஷன், நம்ம அந்த வைஷ்ணவா சாங்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம வைஷ்ணவ் சாங்ஸ்னு ஒரு புக் இருக்கும், அதில் எடுத்து நம்ம அது வைஷ்ணவா சாங்ஸ் நம்ம பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அதில் பார்க்கும்போது நம்மளோட மீனிங்ஸ் இதெல்லாம் டீட்டெயிலாக போட்டிருக்கும். நம்மளுடைய இந்த பரம்பரையில் வர குருக்களுடைய இது சாங்ஸாக இருக்கும். அது பக்தி வினோத் தாக்கூர், இல்லை வந்து பக்தி சித்தார்த் சரஸ்வதி தாக்கூர்ல பிரபுபாதருடைய சாங்ஸு, அந்த மாதிரி நம்ம பரம்பரையில் வர டிவோட்டீஸ், ஐ மீன் குருக்களுடைய சாங்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வைஷ்ணவா சாங்ஸ் எடுத்து பாட முடிஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அது பாட்டு அதோட அந்த ஷார்ட் மீனிங்ஸும் சரின்னு சொன்னா நமக்கு அது பாடுறது மட்டும் இல்லை, நமக்கு அதோட மீனிங்ஸும் தெரியணும் இல்லையா, என்ன அர்த்தம்ட்டு, அப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ரொம்ப நல்லா வந்து பார்ட்டிசிபேட் பண்றீங்க. உங்களுக்கு பகிர விரும்புகிறேன். ஸோ ஐ வில் ஜஸ்ட் ஷேர். ஸோ அதுக்கு முன்னாடி கீதை அப்படின்னா நம்ம மனசுக்கு என்ன வருது? எல்லாரோட மனசுலையும் கீதை அப்படின்னு சொல்லும்போது என்ன வருது? என்ன மனசுல தோன்றுது உங்களுக்கு? பகவத்கீதை பாடப்பட்ட பாடல் பிரபு. வெரி குட். பகவானால் கிருஷ்ணருடைய ஞாபகம் வரும் ஃபர்ஸ்ட். கிருஷ்ணர் ஞாபகம் வருது. அந்த கீதை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நம்ம ஆன்மீகத்துல எப்படியெல்லாம் நம்ம புரிஞ்சு அதுல நல்லா தெளிவடைஞ்சு வாழ்க்கையில முன்னேறி பக்தி செய்ய முடியுமோ அத பத்தி நமக்கு தெளிவா சொல்லியிருக்காரு கிருஷ்ணர் பகவான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. மனிதர்களுடைய நம்ம வாழ்க்கையில சில சமயத்துல குழப்பங்கள் இருக்கும்போது எது நல்லது எது கெட்டதுன்னு நமக்கு தெரியறது இல்ல. இது செஞ்சா நல்லதா? அப்போ அந்த இதை கிளியர் பண்ணி, இது உன்னுடைய கடமை, நீ இதுல மயங்காத, துணிஞ்சு இறங்கு அப்படின்னு நமக்கு ஆணித்தரமா சொல்றது. அந்த குழப்பங்களை நீக்கிறதுக்காக வந்த நூல் தான் இந்த பகவத்கீதைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. மனிதனை மனிதனாக்க வந்துதான் பகவத்கீதை. மனிதன் எப்படி வாழணும், மனிதனாக வாழறதுக்கு. ஆமா ஆமா, மன மிருகங்கள் தமிழ் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அன்னைக்கு சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க. நமது வாழ்க்கையில் எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் அது ஒரு மேனுவல், நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. நல்லதோ எது இருந்தாலும் கீதையை படித்தால் நமக்கு அது ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. கீதை. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதா, ஹரிபோல். மனசுல உள்ள மாதா பிரபுஜி, மனசுல உள்ள சஞ்சலம்,
துன்பம் துயரம் இதெல்லாம் வந்து போக்குறதுக்காகவும் இந்த கீதையெல்லாம் பாடுறதுனால ஒரு மன அமைதி கிடைக்குது. பீஸ்ஃபுல் மைண்ட் கிரியேட் மோர் எனர்ஜி, கிருஷ்ணா எனர்ஜி கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் இந்த சாண்டிங் மந்திரா சொல்றதுனால நம்ம வந்து மெடிடேஷன் சொல்றதுனால மனசை ஒரு நிலைப்படுத்துறோம். ஒரு நிலைப்படுத்தி நம்ம வந்துட்டு எந்த விதமான திங்கிங் இல்லாம பேட் திங்கிங் இல்லாம அதை நல்ல ஒரு குட் திங்கிங்கா கொண்டு வந்தது. கேட்கறதுனாலயோ அந்த சாண்டிங் மந்திரா நிறைய நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ நம்ம இதெல்லாம் பல கருத்துக்கள் நமக்கு பகவத்கீதை. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு நம்ம வந்து வரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன நினைச்சோம், பகவத்கீதை நம்மளுடைய ஹோலி புக் இல்லையா. இப்போ வந்து மற்ற ரிலீஜனுக்கெல்லாம் ஒரு ஹோலி புக் இருக்கிற மாதிரி நம்ம வந்து எல்லாரும் சொல்லுவாங்க பகவத்கீதை நமக்கு ஹிந்துக்களுக்கு ஒரு ஹோலி புக் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கோம். அது மாதிரி நம்ம நினைச்சிருக்கோம். ஸோ பல வகையான இருக்கு. ஸோ நமக்கு பகவத்கீதை படிக்கிறதுக்கும் பகவத்கீதை பற்றி புரியும்பொழுது நமக்கு வந்து பகவத்கீதையோடைய கம்ப்ளீட் என்ன சொல்றது அந்த மெசேஜ் நமக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருது இல்லையா. ஸோ அத்தகைய மகிமையான இந்த மகத்தான இந்த பகவத்கீதை வந்து கீத ஜெயந்தி இன்னைக்கு வந்து பகவான் கிருஷ்ணன் நமக்கு தெரியும். பகவத்கீதை எப்படி உருவாச்சு, பகவான் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனருக்கு அதை எடுத்து உரைத்தார் இல்லையா. அது என்னைக்கு அப்படின்னா கீதா ஜெயந்தி வந்து இந்த வருஷம் பார்க்கும்போது திங்கட்கிழமை டிசம்பர் 1ஆம் தேதி அது நடந்திருக்கு. ஸோ அப்படின்னா அது ஒரிஜினலா எப்பன்னா மார்கழி மாதத்துல சுக்ல ஏகாதசி நாள் அன்னைக்கு இதை வந்து பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு எடுத்துரைத்தார். எப்போ அப்படின்னா ஒரு சுமார் 5000 ஆண்டுகளுக்கு மேல இருக்கும்போது அந்த டைம்ல எடுத்துரைத்தார். எந்த இடத்துல அது போர் பூமியில இல்ல, குருக்ஷேத்திர போர் பூமி, புண்ணிய பூமி குருக்ஷேத்திரத்துல வந்து அதை எடுத்துரைத்தார். ஸோ இந்த கீதா ஜெயந்தி என்பது அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் கீதையை எடுத்துரைத்த நாள். அதுதான் நம்ம இப்போ கொண்டாடுறோம். அதை பத்தி நம்ம நினைவு கூர்ந்து அது அந்த இப்ப நீங்க சொன்னோம் இல்லையா, அந்த பெனிஃபிட் கீதைனால நமக்கு என்னெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம், என்னெல்லாம் நமக்கு அதனால இது பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா. அதை பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயிலா நம்ம இப்போ பார்க்க போறோம். ஓகே, ஸோ இதோட தோற்றம் நீங்க நம்ம என்ன அதுக்கு முன்னாடி பகவத்கீதைனா என்ன அப்படின்னு சொல்லும்போது, பகவத் அப்படின்னா என்ன, பகவானை குறிக்கிறது அந்த சொல். அப்புறம் கீதை என்றால் என்ன, பாடல் அப்படின்ட்டு. ஸோ பகவத்கீதைனா கடவுளின் பாடல், சாங் ஆஃப் த காட் அப்படின்னு சொல்லுவோம், கீர்த்தனம் இல்ல, சாங் ஆஃப் த காட். ஸோ இது என்ன அதோடைய மகிமை அப்படின்னா, இது கடவுளால் டைரக்டாக வந்து எடுத்துரைத்துள்ள ஒரு இது என்ன சொல்றது, ஒரு யூனிக் பொசிஷன். பகவத்கீதை எல்லாமே வேற எதுக்கும் கிடையாது, பகவானே வந்து எடுத்துரைத்துள்ளார். அதனால கடவுளால் டைரக்டாக எடுத்துரைக்கப்பட்டது வந்து அபாவரிஷ்யா அப்படின்னு சொல்லுவோம், அபாவரிஷ்யா. ஸோ இது பகவானால் எடுத்துரை நம்ம பார்த்த மாதிரி குருக்ஷேத்திர போர்க்களத்தில் நடந்தது. அது ஏன் அர்ஜுனனுக்கு எடுத்துரைத்தார் பகவான், இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எதனால எடுத்துரைத்தார், வேற யாருக்காச்சும் எடுத்துரைத்திருக்கலாம், யாருக்கிட்ட பேசியிருக்கல பகவத்கீதையை ஏன் அர்ஜுனனுக்கு இருந்தார். அர்ஜுனன் வந்து அவர் நண்பன் மட்டும் இல்ல, பக்தனும் கூட. ஸோ நம்ம வந்து எது நம்ம ஷேர் பண்ணும்போது கான்ஃபிடென்ஷியல் நம்ம நல்லது ஷேர் பண்ண பார்க்கும்போது நமக்கு அதுக்கு உகந்த ஒரு ஆள் இருக்கணும். அது யார், நம்ம நண்பர். அவரை பத்தி நமக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அவர் ஒரு பக்தனும் கூட இல்லையா, அதனால எடுத்து வைத்தார். ஸோ ஹரே கிருஷ்ண, அவர் மூலியமா நம்மளுக்கு சொல்ல வராரு. ஆமா, அவர் மூலியமா கரெக்ட், நமக்காக வேண்டி அவர் மூலியமா நம்மளுக்கு சொல்ல வராரு. ஆமா கரெக்ட், அவர் மூலியமா என்ன பகவத்கீதை, மனிதனுக்கு உரைத்தது திருக்குறள். சோ அப்படி. சோ இது வந்து இது வந்து உயர்ந்த அறிவியல். இதே அறிவியல்னு சொல்றாங்க, என்ன சொல்ல முடியுமா, ஏன் அறிவியல்னு சொல்றோம் பகவத்கீதைய? இது பிராக்டிகல்ஸ்ல வர மாதிரி வரும். அது அதாவது என்னன்னா ஒரு அந்த இதை இது பண்றதுக்கு, துன்பத்தை எல்லாம் போறதுக்கு, அமைதியை கொடுக்கறது, இதெல்லாம் பிராக்டிகல் பண்றோம். அறிவியல்ல பிராக்டிகல் பண்றோம், அறிவியலை உருவாக்குறோம், மனிதர்களை உருவாக்குறோம் நிறைய.
விஞ்ஞானத்துல வந்து எவ்வளவு இதெல்லாம் ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் இது வந்து ஒரு விஞ்ஞானம். இது சயின்டிஸ்ட் எல்லாம் எல்லாத்துக்கும் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. இது வந்து பிராக்டிக்கலா நம்ம வந்து வாழ்க்கையில உபயோகப்படுத்த முடியும். ப்ராக்டிக்கலா எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் இருக்கு, ஃபவுண்டேஷன் இருக்கு, கான்செப்ட். நம்ம வந்து இந்த காலத்துல சயின்ஸ்ன்னு சொன்னா அதுக்கெல்லாம் என்னெல்லாம் என்ன சொல்றது குவாலிஃபிகேஷன் இருக்கும். சயின்ஸ்ன்னு சொன்னா இதெல்லாம் தான் இருந்தாதான் சயின்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி பகவத்கீதை இதெல்லாம் உண்டு. நீங்க எல்லாம் சொன்னீங்க, எல்லாம் உண்டு. ஸோ இந்த விஞ்ஞானம் வந்து எப்படின்னா முதல்ல சீடப்பரம்பரையா வந்தது இல்லையா? சீடப்பரம்பரை வந்து சீடப்பரம்பரைன்னு நான் அந்த சங்கிலி தொடர் இல்லையா? தட் இஸ் ஒரு குரு, அடுத்து அவரோட சிஷ்யன்னு சொல்லுவார், அந்த சிஷ்யன் அவரோட சிஷ்யன் அப்படியே வந்துட்டு இருந்தது. ஆனா காலப்போக்கில் எங்கேயோ அது வந்து உடைஞ்சு போச்சு, இந்த சங்கிலி தொடர் உடைஞ்சு போச்சு. அப்போ என்ன இருக்குன்னா, இந்த அர்ஜுனர் வந்து இந்த போர்க்காலத்துல கலங்கி இருக்கும்போது பகவான் என்ன நினைத்தாரு, ஓகே இது சரியான தருணம். ஏன்னா கலியுகம் ஆரம்பிச்சிருந்தது. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணுங்க, பேசும்போது ஜஸ்ட் ஆன் பண்ணுங்க. பிரபுஜி ஏதோ அனாவசிய சத்தம் வந்துட்டே இருக்கு பிரபுஜி. ஆமா, எல்லாரும் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு, தட் இஸ் பேசும்போது மட்டும் ஒன்னும் ஆன் பண்ணுங்க. ஓகே, நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ இந்த கலியுகம் ஆரம்பிச்ச பொழுதுதான் நமக்கு இந்த குருட்சேத்திர போர் நடக்குது இல்லையா? அப்போ சரியான தருணம் அப்படின்னு நினைத்து பகவான் இது எடுத்து வைக்கிறார். ஏன்னா நமக்கு தெரியும் கலியுகம்னா என்ன, ஏஜ் ஆஃப் காரல் சொல்றோம் இல்லையா? கலியுகத்துல மந்த புத்தி இருக்கும், மனிதர்களுக்கு வந்து வாழ்க்கை நெறி வாழ்க்கை முறை எல்லாம் வந்து மங்கி போயிருக்கிற காலம். ஸோ அந்த டைம்ல வந்து அர்ஜுனனுக்கு எடுத்து வைக்கிற மாதிரி நமக்கு எடுத்து வைக்கிறார். நம்ம எல்லாருக்கும் இல்லையா? கலியுகத்தில் தோன்ற அத்தனை பேருக்கு எடுத்து வைக்கிறார் இந்த இது. ஸோ இந்த சங்கிலி தொடர் மீண்டும் வந்து அது புதுப்பிக்கப்படுகிறது அந்த டைம். ஸோ பகவத்கீதை ஃபார்முலா நமக்கு அளித்திருக்க, வியாசர் நமக்கு அதை ஒரு இது கிரந்தம் வடிவாக நமக்கு கொடுத்திருக்கிறார் அவர். ஓகே, அதுல நமக்கு நம்ம பிரபுபாதர் என்ன பண்ணார், அவரு ஆங்கிலத்தில் சான்ஸ்கிரிட்ல இருந்தது இல்லையா, அதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு நடத்தி நமக்கு எல்லாருக்கும் வந்து அவைலபிளா எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி அது வழிவகுத்துலாம். இன்னைக்கு பகவத்கீதை வந்து 60-80 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸோ நம்ம இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி அது மாத்திரம் இல்லை, எல்லா மொழிகள் 60-70 மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது வந்து எவ்வளவு வந்து பகவத்கீதை விற்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த கீதா பிரஸ் அவங்க சொல்றாங்க, அது 2022லயே பாத்தீங்கன்னா 1400 லட்சம் காப்பீஸ் அப்பவே விற்பனை ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ அத்தனை பேர் வந்து பகவத்கீதையை வந்து அதனால பெனிஃபிட்டா இருக்காங்க அப்படின்றதுல இருந்து தெரியாது. ஸோ பகவத்கீதை முதல்ல வந்து எப்போ வந்து உரைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தா, அதுக்கு பதில் நமக்கு இந்த பகவத்கீதையில 4.1 ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்கார். என்னது? ஸ்ரீ பகவான் உவாஜா இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்தாவானஹம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிரார்த்தா மனோர் இக்ஸ்வகவே அப்ரவேத் அப்படின்றாரு. முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், இந்த அழிவற்ற யோக அறிவியலை நான் முதல் யாருக்கு? சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு போதித்தேன். விவஸ்வான் அதை மனித குலத்தின் தந்தையான மனுவுக்கு போதித்தார். மனு அதை இக்ஷ்வாக்குவுக்கு போதித்தார். அப்படியே சீட பரம்பரை வழியாக வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆச்சு, எப்போ நம்ம இந்த மனு இந்த இது ஆரம்பிக்கும் போதே, இந்த நம்மளுடைய வரலாற்று மனித குல வரலாற்று ஆரம்பிக்கும் போதே அது பகவான் வந்து ஆமா திரேதா யுகத்தில் வந்து இது அதுக்கு முன்னாடியே திரேதா மட்டும் இல்ல, நம்ம இந்த மனு உடைய இது ஆரம்பிச்சது இல்லையா, அந்த டைம்ல மனித குல வரலாற்று ஆரம்பத்தில் வந்து இது ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் பார்க்கறதுக்குன்னா, இது நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம இப்போ எத்தனாவது மனுவில் இருக்கோம்? 27வது மனுவில் இருக்கிறோம். ஆனா வந்து 7வது அதுக்கு முன்னாடி 7 மனுக்கள் இருந்திருக்காங்க. அப்படி பார்த்தா அது இதுக்கு முன்னாடி 6 மனு, இப்போ 7வது இது இருக்கிறோம் நம்ம. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தா 28 மகாயுகம் முடிஞ்சிருக்கு. எப்படின்னா ஒரு மகாயுகம்னா 4.23 தட் 43 லட்சம் வருஷம். அது வந்து ஒரு மன்வந்தரா, ஒரு மனுவின் காலம் அப்படின்னா ஒரு மன்வந்தரா. ஒரு மன்வந்தரானா 71 யுகம் அப்படின்னா 3067 லட்சம் வருஷம் அது அப்படி. ஸோ இப்போ நம்ம வந்து 7வது மனுவின் காலத்துல இருக்கோம்.
அப்போ எவ்வளவு டைம் இது வரைக்கும் வந்து இந்த கால்குலேட் பண்ண இன்னையோட இப்போ இருக்கிற 2025ன்னா எவ்வளவு வருஷம் முன்னாடி அப்படி கால்குலேட் பண்ணணும்னா இப்படி. தட் இஸ் நமக்கு இந்த மன்வந்தராக்கு முன்னாடி பார்த்தோம்னா 27 மகாயுகம் முடிஞ்சிருக்கு. தட் இஸ் அப்படி பார்த்தா 1166 லட்சம் வருஷம் முடிஞ்சிருக்கு முன்னாடியே. அப்புறம் இந்த மன்வந்தரில் இருக்கிறத சத்தியயுகம், துவாபர யுகம், இப்போ கலியுகம் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா எவ்வளவு 38,88,000 வருஷம் ஆச்சு. இதுல கலியுகத்துல நம்ம இது வரைக்கும் 5127 வருஷம் ஆச்சு அப்ராக்சிமேட்டா. இதெல்லாம் சேர்த்து பார்த்தா நம்ம வந்து எவ்வளோ 120 எவ்வளோ, தட் இஸ் 105 லேக் இல்லையா, லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. இது வந்து பகவான் உரைத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம இதுல இந்த கணக்கு போட்டது தெரியுது எனக்கு. ஸோ நம்ம இதெல்லாம் யோசிக்கணும். மெனி இயர்ஸ் இல்லை, பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி, பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இது வந்து பகவான் உரைத்திருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன இந்த எவ்வளவு வருஷம்னு முக்கியம் இல்லை, இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த பகவத்கீதையை தவிர இல்ல பகவத்கீதை நம்ம இந்த வேதங்களை தவிர மற்றதெல்லாம் இந்த உலகத்தில் தோன்றியதுன்னா அதற்கு அப்புறம் தான். ஸோ அந்த அளவு இத்தனை வருஷமா வந்து பகவத்கீதை இன்னமும் வந்து ரிலவெண்டா இருக்கு. இன்னமும் வந்து அதோடைய தானம் இருக்கு இல்லையா, அது வந்து இன்னும் வந்து மங்கி போகலை. ஸோ அப்படி பார்த்தா என்ன அர்த்தம், இது வந்து மனித குலத்துக்கு வழிகாட்டி அப்படின்னு நமக்கு கிளியரா புரியுது. என்ன, நம்மளை விட பெரிய முனிவர்கள் இருந்தாங்க, பெரிய குருக்கள் இருந்தாங்க, அவர்கள் எல்லாம் கடைபிடித்தது இல்லையா. அப்படி இருக்கும்போது பகவத்கீதை வந்து ஒரு உயர்ந்தது, மனிதனுக்கு எப்படி வாழ வேண்டும் என்று சொல்றது வழிகாட்டுறதுக்கு வந்து உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லுது. ஸோ பிரபுபாதர் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பகவத்கீதை நமக்கு ஆசிட்டிஸ் நமக்கு அளித்திருந்தாரு. அது வந்து 57 வருஷம் ஆச்சு இன்னைக்கோட. தட் இஸ் 2025 பார்க்கும்போது 57 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு பகவத்கீதை நமக்கு ஆசிட்டிஸ் நமக்கு பிரபுபாதர் அளித்திருக்கிறார். அது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம எல்லாம் அப்போ எல்லாம் சொன்ன மாதிரி பகவத்கீதை ஒன்று மட்டும்தான் வந்து பகவானால் வந்து அவருடைய ஆக்சுவல் வேர்ட்ஸ்னால நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ பிரபுபாதர் அதை வந்து ப்ராக்டிக்கல் ப்ரீச்சிங் புக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப்ராக்டிக்கல் ப்ரீச்சிங்னா அது வந்து மற்றவர்கள் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து பெஸ்ட் புக் அது அப்படின்னு சொல்றாங்க, எப்படி வாழ்க்கை நேர்முறைகளை பற்றி எல்லாம். அதே மாதிரி சங்கராச்சாரியார் என்ன சொல்லியிருக்காரு, அமுதம் இல்லையா, ரிவர் ஆஃப் நெக்டர் அப்படின்னு, அமுதம் ஆறு அப்படின்னு சொல்றாரு. ஸோ பகவத்கீதையில, ஹரே கிருஷ்ணா, எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். யா, தேங்க்யூ. அப்புறம் பகவத்கீதை எவ்வளோ ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னா 700 ஸ்லோகம் இருக்கு. ஓகே, ஸோ இது யாரு வந்து பகவத்கீதையை கேட்டார்கள் அப்படின்னு பார்த்தா அர்ஜுனர் இல்லையா. அர்ஜுனர் வந்து பகவத்கீதையை டைரக்டா கிருஷ்ணரிடம் கேட்டாரு. அப்புறம் சஞ்சயன் வந்து அவருக்கு அளிக்கப்பட்டுள்ள அந்த திவ்ய இது விஷன் வழியாக அவர் வந்து வேத வியாசர் அளிச்சிருந்தார். அதனால இந்த குருக்ஷேத்திர அந்த பூமியில் என்னெல்லாம் நடக்குதுன்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன் வழியாக பகவத்கீதையை பற்றி தெரிந்து கொண்டார் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா அந்த 700 ஸ்லோகங்கள் எப்படி வந்து பிரிக்கப்பட்டது பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து 577 ஸ்லோகம் பேசியிருக்காரு, அர்ஜுனர் 84, சஞ்சயன் 41, திருதராஷ்டிரர் 1. இதுதான் வந்து பகவத்கீதையுடைய அந்த 700 ஸ்லோகத்துடைய இந்த பிரிவு. ஓகே, ஸோ பகவத்கீதையில விவாதிக்கப்பட்ட 5 தலைப்புகள் என்னன்னா, ஈஸ்வரர் தட் இஸ் கடவுளை பற்றி, கிருஷ்ணரை பற்றி, ஜீவா தட் இஸ் ஜீவன உயிர் வாழிகளை பற்றி, பிரகிருதி இந்த நேச்சர், அப்புறம் காலம், அப்புறம் கர்மா நம்ம செய்யக்கூடிய வினைகளை பற்றி எல்லாம் டீட்டெயிலா பகவத்கீதையில பார்த்துருக்கோம். ஸோ பகவத்கீதையில் நம்ம பெறக்கூடிய ஞானம் என்ன அப்படின்னா, தர்மத்தை பத்தி, நம்ம கடமை என்ன, நம்ம எப்படி பக்தி தொண்டு செய்ய வேண்டும், துறவு எப்படி செய்ய வேண்டும். துறவுனா வந்து அப்படி காட்டுக்கு ஓடி போடுறது கிடையாது இல்லையா. தட் இஸ் நமக்கு இந்த பௌதிகத்திலிருந்து விடுபட்டு நம்ம எப்படி ஆன்மீகத்தில் நாம் ஈடுபட முடியும் என்பதை பற்றி சொல்லுகிறது. அப்புறம் கடவுளை பற்றி உணர்த்தல், அதுவும் நமக்கு கீதையிலிருந்து நம்ம அந்த ஞானம் கிடைக்கிறது. அதே மாதிரி தர்ம காரியங்கள் செய்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு நமக்கு எடுத்துரைக்கிறது. நமக்கு என்ன கற்பிக்கிறது, எல்லாம் சொன்ன மாதிரி தான், எப்படி வாழ்வது, எப்படி நடந்து கொள்வது, அமைதியாக எப்படி இருப்பது, எப்படி சஞ்சலம் இருக்கு இல்லையா, நம்ம வாழ்க்கையே போறது ஒவ்வொரு நாளும், அது எப்படி நம்ம அந்த டைம்ல எல்லாம் அமைதியாக இருக்க முடியும் அதை பத்தி. அப்புறம் தினசரி வாழ்க்கையில் கடவுளுடன் எப்படி இணைவது, நம்ம ஏன் கடவுளோட இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம்
பகவானின் பின்ன பகுதிகள் இல்லையா? அதை பத்தி புரிஞ்சால்தான் நம்ம வந்து ஒரு மனிதனாக வாழ முடியும். இல்லாட்டி நமக்கும் விலங்குகளுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. நம்ம பகவத்கீதை 2nd சாப்டர்லேயே நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம ஆத்மா இல்லையா? இந்த உடம்பு வந்து டிஃப்ரெண்ட். ஆத்மா வேறு, உடம்பு வேறு. உடம்பு என்ன உடம்பு வந்து நம்ம ஒரு ஏணிப்படியில் ஏறி போகும்போது நம்ம ஒரு இலக்கை அடையணும்னா அந்த ஏணிப்படி இருக்குது, அதுதான் அந்த உடம்பு. அது இலக்கு. நம்ம இலக்கு என்ன? பகவானை சென்றடையக்கூடிய அந்த ஏணிப்படிகள். அந்த ஏணிப்படி, ஒவ்வொரு ஏணிப்படி தான் ஒவ்வொரு உடம்பு, ஒவ்வொரு உயிர் வழி கிடைச்சு அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த கீதா ஜெயந்தி அன்னைக்கு நிறைய கொண்டாட்டங்கள் இருக்குது. எல்லா இடத்துலையும் செலிப்ரேட் பண்றாங்க. ஏன் செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா, எப்படி செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா, எல்லாரும் கூட்டு கீதை பாராயணம் பண்றாங்க. அதே மாதிரி கீதை விநியோகிக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அதே மாதிரி இந்த கலா நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறது. ஸ்லோக போட்டிகள், நாடகங்கள், இதெல்லாம் தியாகங்கள், ஹோமங்கள், அப்புறம் வந்து பிரசாத விநியோகம், அப்புறம் வந்து முக்கிய நகரம் மகோத்சவம் கூட நடக்கிறது. இதெல்லாம் நடக்கிறது. இந்த கொண்டாட்டங்கள்லாம் ஏன் தேவை சொல்ல முடியுமா? அதோட நோக்கம் என்ன? அனைவரும் கீதையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை பத்தி கொண்டாட முடியும். தெரியாம சும்மா நம்ம எல்லாரும் கொண்டாடுறாங்க, நம்மளால கொண்டாட முடியாது. இந்துக்களின் ஹோலி புக் தானே அது. ஒரு ஹோலி புக். நம்ம எதை பார்த்தோம்னா, நம்ம வந்து பர்த்டே கொண்டாடுறோம், அனிவர்சரி கொண்டாடுறோம், இல்ல நம்ம வந்து ஒவ்வொரு இது கொண்டாடணும். ஏன் அப்படின்னா, நம்ம பார்த்தோம்னா காலத்தால் அழியாமல் இருக்க வேண்டி அதை ஞாபகப்படுத்தணும் நம்ம இல்லையா? அந்த ஞாபகம் வருறதுக்காக, எல்லாருக்கும் மறவாமல் இருக்கிறதுக்காக அந்த கொண்டாட்டங்கள் நடக்கிறது. நாம் யார் என்பது அந்த நாள் நம்ம வந்து பகவத்கீதை பற்றி நினைக்கும் போது நாம் யார் என்பதை நம்ம நினைவூட்டுகின்றோம். நாம் ஏன் இங்க இருக்கிறோம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஏன் செய்ய வேண்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த ஈவெண்ட்டுக்கு அந்த நாளை கொண்டாடும் போது அந்த நாளை பற்றி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நினைவு கூறுகிறோம். அப்புறம் அதே மாதிரி நம்ம என்ன ஆகுறது, தார்மீகம் மற்றும் ஆன்மீக அடித்தளத்தை பலப்படுத்துகிறது. ஸோ நம்ம எந்த எதை கொண்டாடினாலும் நம்ம வந்து அந்த கொண்டாட்டத்தின் பின்னால் இருக்கக்கூடிய அந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதை இன்னும் வலுவூட்டுறதுக்கு அந்த நாள் வந்து நமக்கு உபயோகப்படுகிறது. அதே மாதிரி பகவத்கீதைன்னு சொல்லும் போது என்னன்னு, அது நம்ம சரியான முடிவுகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, நேர்மையாக வாழ்வதற்கு, மனக்கட்டுப்பாடு, இதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இதுக்கெல்லாம் நமக்கு வந்து அந்த பகவத்கீதை இந்த நாள். இப்போ நம்ம இன்னைக்கு இந்த பகவத்கீதையை பத்தி இன்னைக்கு இந்த கீதா ஜெயந்தி வீக்ல நம்ம நினைக்கலன்னா திருப்பி இதை நம்ம எடுத்து நம்ம நினைச்சிருக்க மாட்டோம் இல்லையா? வேற ஏதாச்சும் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இன்னைக்கு இது நினைக்கக்கூடிய நமக்கு ஒரு இது கிடைச்சிருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி இந்த பகவத்கீதையை நம்ம நினைக்கும் போது அமைதியும் கருணையும் கிடைக்கிறது, கோபம் விட்டு செல்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய கல்ச்சர் அதை வந்து பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக என்ன, நமக்கு பிரபுபாதருடைய நோக்கம். பிரபுபாதர் என்ன சொன்னார் நமக்கு, தட் இஸ் உலகம் முழுவதும் வந்து இந்த பகவத்கீதை வந்து எல்லாராலும் பகவத்கீதையினுடைய பெருமைகளை எல்லாரும் புரிந்து கொண்டு அதனுடைய அந்த நோக்கத்தை எல்லாரும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதோடைய மறுமலர்ச்சிக்கும் இது உதவுகிறது. அது மாதிரி முக்கிய நகரும் மகோத்சவம் நடக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. ஒரு சின்ன தகவல். நம்ம ரஷ்யா பிரதமர் புதின் நம்ம பகவத்கீதை கொடுத்திருக்காரு. பல வருஷமா சண்டை போட்டுருக்காங்க அவங்க. பல வருஷமா சண்டையில இருக்காரு அவருக்கு இந்த புக்கு தான் கொடுத்திருக்காரு. பிரைம் மினிஸ்டரும் வந்து இஸ்கான்ல வந்து கலந்துக்கின்னு தாளெல்லாம் போட்டுக்கின்னு பாடினு வர்றாரு அவரும். ஹரே கிருஷ்ணா. நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பிரபுஜி. எவ்வளவு முக்கியத்துவம் இந்த புக்கு கொடுக்குறாருன்னா, அந்த ரஷ்யாவுக்கு போயிருந்தாரு, நம்ம குரு கூட போயிருந்தாரு, பிரபுபாதா கூட போயிருந்தாரு. எவ்வளவு சிரமம் அந்த இடத்துல, அவ்வளவு அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு திருட்டுத்தனமா போய் தான் அங்க இருந்தாரு. அவரு இருந்து செஞ்சுட்டு வந்தாரு. இப்ப பகவத்கீதை புத்தகமே வாங்கிட்டு போறாரு அவரே வந்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் பிரபுஜி. தேங்க்ஸ் ஃபார் ஷேரிங். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது, தட் இஸ் பகவத்கீதை எப்பவும் ரிலவெண்ட், எல்லாருக்கும் ரிலவெண்ட். இதில் நம்ம பிரபுபாதரே சொல்லியிருக்காரு, உலக நாடுகள் சண்டை சச்சரவு இருக்க வேண்டும் என்றால் பகவத்கீதை நம்மளுடைய கிரந்தங்கள் வழி நடக்க வேண்டும் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அதற்கு இதெல்லாம் ஏதுவாகும். அப்சல்யூட்லி ஹரிபோல். ஸோ நம்ம வந்து இந்த நோக்கங்களை பார்த்தோம் நம்ம இப்போ. ஸோ இது எப்படின்னா, நம்ம பரம்பரை வழியாக நம்ம வந்து இந்த நமக்கு அளிக்கப்பட்டதுன்னு சொன்னோம். ஸோ அந்த பரம்பரையோட மகத்துவம் ஒரு நிமிஷம் பார்க்க போனோம். யாரு? கிருஷ்ணர்ல இருந்து இல்லையா,
கிருஷ்ணர்லேருந்து ஆரம்பிச்சு பிரம்மா, நாரதர், வியாசர், மಧ್ವಾச்சாரியர், அதே எல்லாம் வந்து நம்ம 22வது குரு யாரு? சைத்தன்ய மகாபிரபு. சாட்சா சைத்தன்ய மகாபிரபு இருந்தார் இல்லையா? அப்புறம் வந்து இந்த சத்கோசாமிகள் எல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பக்தி வினோத தாக்கூர், அப்புறம் கௌர கிஷோரா, அவர் பக்தி சித்தாந்த சுவாமிகள், அப்புறம் வந்து 32வது யாரு பரம்பரையில யாரு பார்த்தா 32வது ஸ்தானம் வந்து நம்மளுடைய சுவாமி பரவாயில்ல பக்தி ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபாத் அவர் தான் இல்லையா? இந்த வழியாக நமக்கு இந்த நம்மளுடைய இந்த அறிவுகள் நமக்கு பகர்க்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால நம்ம வந்து எப்படி நம்ம பகவத்கீதை இதெல்லாம் நம்ம கிரந்தங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் ஒரு குருவின் பரம்பரை வழியாக வந்து குருவினிடம் தெரிஞ்சுக்க வேண்டும். ஸோ நம்ம வந்து பகவத்கீதை சொல்லுங்க. நம்ம பிரபு இவர் தான் வந்து எல்லா நாட்டிலையும் போய் சேர்ந்துட்டு வந்தார். வேற எந்த குருவும் போல. நம்ம இவர் தான் ஒவ்வொருத்தருக்கும் பிரபு எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் அவரோட சீடர்களுக்கு அந்த குரு ஒரு தௌத்தியம் கொடுத்தார். நம்ம குரு நம்ம இது பக்தி வேதாந்த சுவாமி அவர்களுக்கு வந்து அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி சொன்னார், உலகம் முழுவதும் நீ பரப்ப வேண்டும். அதனாலதான் அவரு அந்த முதிர்ந்த வயதில் கூட அவர் வந்து உடல்நலம் ஒன்றும் பார்க்காம அவர் சென்று உலகம் முழுவதும் பரப்பினால் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி உள்ளது இல்லையா? ஒவ்வொரு குருக்களும் அவரவர்களுடைய சிஷ்யருக்கு ஒரு தௌத்தியம் கொடுத்திருக்காங்க. அது பிரகாரம் ஒவ்வொருத்தரும் செய்து வந்தார்கள். ஸோ அதனால நம்ம வந்து அப்படி எடுத்துக்கணும் நம்ம. ஸோ மற்றவர்கள் ஏன் போகல அப்படி இல்லை. பிரபுஜி பகவத்கீதை எப்படி கிருஷ்ணர் அர்ஜுனன் கொடுக்கும்போது நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்குது. ஆனா உலகம் பூரா செஞ்சது நம்முடைய குரு தான். அப்படி இல்ல பிரபு, இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும். நம்ம அந்த டிஸ்கஷன் போக வேணாம். நம்ம இன்னைக்கு அது பாயிண்ட் இன்னொரு நாளைக்கு அந்த டிஸ்கஷன் வச்சுக்கலாம். இப்ப என்ன நம்ம சொல்லணும்னா இதுதான், தட் இஸ் பிரபுபாதருக்கு கொடுத்த தௌத்தியம் என்ன, அவருடைய குரு உலகம் முழுவன் அது எடுத்து சொல்ல வேண்டும். அது அவரு செய்தார். மற்றொரு பார்த்தீங்கன்னா பரத கண்டம்னா அது உலகம் முழுவதும் பரத கண்டம் முன்ன இல்லையா? ஸோ அது டிஸ்கஷன் வேணாம். அது இன்னொரு வேற டான்ஜென்ட்ல போடாது, இன்னொரு நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் பிரபுஜி சொன்ன மாதிரி இது உலகம் முழுவதும் இப்போ வந்து இந்த பகவத்கீதையை பரப்பி அதனுடைய சாராம்சத்தை எல்லாருக்கும் புரிய வச்சது பிரபுபாதர் உப்போ இல்லையா? உலகம் முழுவதும் நமக்கு இஸ்கான் இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி சொல்லுங்க குயிக்கா. ஒரு சின்ன வேண்டுகோள் பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. இன்னைக்கு இந்த கீதையை பத்தி பேசுறது கீதா மகாத்மியம் பத்தி சொல்லலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் பிரபுஜி. சரி, அது கடைசியில மாத்தா அதுக்கு வந்து சான்ஸ் லாஸ்ட். ஓகே, இப்ப நம்ம இது முடிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா. ஸோ இதனால இப்ப நம்ம என்ன செய்யணும், நம்ம பகவத்கீதை நித்தியம் படிக்க வேண்டும் இல்லையா? அது ஃபுல்லாக நம்ம வந்து அதோடைய சாராம்சத்தை புரிந்து கொள்ளணும். அப்போ நம்ம வந்து என்னெல்லாம் அதோடைய பயன்களை பார்த்தோம், நோக்கம் பார்த்தோம் இல்லையா? அதை நம்ம செலிப்ரேட் பண்ணணும். இப்போ எப்படி நம்ம பண்ணலாம், நம்ம கையில் என்ன இருக்கு அப்படின்னா, இதுல வந்து நம்ம ரிலேஷன்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 18 நாள் இந்த கோர்ஸ்ல சேர வைக்கலாம் இல்லையா? அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம். இப்போ நம்ம லெவல் 1ல இருந்தா லெவல் 2 போகலாம், லெவல் 2ல லெவல் 3, லெவல் 3ல அது மாதிரி எல்லா லெவலுக்கும் நம்ம முழுமையா நம்ம வந்து பகவத்கீதையும் பாகவதத்தை பத்தியும் நம்ம கிரந்தங்களை பத்தி எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். அப்புறம் தினமும் நம்ம காலையும் மாலையும் நம்ம பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கலாம் இல்லையா? அப்புறம் வந்து பிரபுபாதர் புஸ்தகங்களே படிக்கலாம். ஏன்னா நிறைய மேற்கோள்கள் இருக்கு பகவத்கீதையில இருந்து. அதே மாதிரி நம்ம இன்னொரு முக்கியமானது இஸ்கான் கோயில்களுக்கு செல்லணும்னா அங்க சாது சங்கம் ரொம்ப முக்கியம். ஸ்ரத்தா சாது சங்கம் இல்ல பக்தியோட ஸ்டெப்ல அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எளிமையான வாழ்க்கையை நமக்கு வாழ முடியும். ஏன்னா பகவத்கீதை அதே மாதிரி பாகவதம் படிக்கும்போது நம்ம வந்து இந்த பலநோக்கு செயல்கள் வழி செல்லாமல் புலனின்பங்களை தேடாமல் பகவானை நாம் சென்றடையக்கூடிய வழியை பார்ப்போம். அப்போ எளிமையான வாழ்க்கையின ஆசையை கட்டுப்படுத்தி பகவானை சென்றடையக்கூடிய வாழ்க்கைகள் நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா? அதுக்காக தான் இப்போ நம்ம ஜனவரி 1 முதல் வந்து புது கோர்ஸ் ஆரம்பிக்குது. ஸோ எல்லாரும் வந்து அந்த ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து அதில் ஜாயின் பண்ண இது பாருங்க. அதே மாதிரி பாக்கியில் டிவோட்டிஸ் எல்லாம் புக் டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம வந்து அந்த புக்ஸ் நம்ம இஸ்கான் மங்களூர்ல இருக்கு புக்ஸ் வாங்கி நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண பாருங்க. எவ்வளோ டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பிரபுஜி சொன்னார், உலகம் ஃபுல்லா எல்லாம் சென்றடைய வச்சார் இல்லையா நம்மளுடைய பகவத்கீதையை. அதே மாதிரி நம்மளும் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பகவத்கீதை எல்லாருக்கும் அளிக்கிறதுக்கு பார்க்கணும். ஓகே, ஸோ இதுதான் ஒரு சிம்பிளா ஒரு நம்ம பகவத்கீதையை பத்தியும் நோக்கத்தை பத்தியும் பகவத்கீதையுடைய சாராம்சம் அதோடைய நோக்கத்தை பத்தி பிரபுபாதருடைய செயல்களை பத்தி நம்ம பார்த்தோம். ஓகே,
ஸோ இது ஒரு ஷார்ட் டைம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். பட் சம் டிஸ்கிரிப்ஷன் அபவுட் பகவத்கீதை. இன்னைக்கு பகவத்கீதையை பற்றி நம்ம ஞாபகப்படுத்துறது, நம்ம ஞாபகம் வைக்கிறது ரொம்ப உசித்தமானது. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக பகவத்கீதை செலிப்ரேட் பண்ணுறோம். நம்ம பகவத்கீதா ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறோம் நம்ம. ஓகே, ஸோ இந்த வாரம் மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம நிச்சயமாக இந்த பகவத்கீதையை எல்லாருக்கும் சென்றடையறதுக்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நான் இந்த இதை நான் என் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது பத்மா மாதாஜி ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க பகவத்கீதையை பற்றி, அதோட பேக்ரவுண்டை பற்றி. அது நம்ம என்னன்னு கேட்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருக்கும் இங்க வந்திருக்க எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இந்த சனிக்கிழமை சத்சங்கத்திற்கு இஸ்கான் மேங்களூர் சார்பாக, தமிழ்துறை சார்பாக உங்க எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். இந்த சத்சங்கத்துல இருக்கிற எல்லாருமே பெரியவங்க, எல்லாருக்குமே நான் கொஞ்சம் பகவான் கிருஷ்ணரோட திருவாயில இருந்து மலர்ந்ததுதான் பகவான் கிருஷ்ணர். அவரோட அந்த கங்கா மாதா அவங்க நதியில நம்ம நீராடணும் அப்படின்னு பாவம். அதே மாதிரி அப்படிப்பட்ட திருவடியில, பகவானோட திருவடியில இருந்து வந்த கங்கா மாதாவிற்கே அப்பே பகவான் கிருஷ்ணர் அவரோட திருவாயிலிருந்து பகவத்கீதைக்கு ரொம்ப பெரிய பகவத்கீதை. எக்ஸ்கியூஸ் மீ மாதாஜி, வாய்ஸ் பிரேக் ஆகி கேட்கவே இல்லை. கேக்குதா மாதாஜி? நான் இது சேஞ்ச் யுவர் பிளேஸ். ஓகே மாதாஜி, கண்டினியூ பண்றேன். பகவத்கீதை பகவான் திருவாயில இருந்து மலர்ந்தனால இந்த பகவத்கீதைக்கு ரொம்ப பெரிய ஏற்றம் உண்டு. நம்ம பகவத்கீதை வாசிக்கிறதுனாலையும் ஸ்லோகங்கள் வாசிக்கிறதுனாலையும் கண்டிப்பா நம்ம பாவங்கள் எல்லாமே அடையும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பகவத்கீதையை யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னா, குழப்பமான மனநிலையுடையவர்கள், குழப்பம் அடைந்தவங்க எல்லாருமே பகவத்கீதையை வாசிக்கலாம். அதுவும் சம்சாரிகளா இருக்கிற நம்ம எல்லாரும் கண்டிப்பா வாசிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையை பற்றியதான ஒரு முழுமையான புரிதல் கிடையாது. அதனால எப்படி அர்ஜுனர் அவரோட போர்க்களத்துல மனநிலையில பகவான் கிருஷ்ணரோட திருவடியை பற்றி கிருஷ்ணா தான் காப்பாத்தணும்னு கம்ப்ளீட் சரண்டர் ஆனாரோ, அதே மாதிரி சம்சாரிகளான நம்ம எல்லாருமே பகவான் கிருஷ்ணரோட திருவடி பற்றி சரண்டர் ஆயிட்டு பகவான் கிருஷ்ணர் சொன்ன அந்த பகவத்கீதை படி நம்ம லைஃப்பை நம்ம எடுத்து போகணும். எப்படி அர்ஜுனரை கிருஷ்ணர் வழிகாட்டு மாதிரி கிருஷ்ணர் நம்மளோட மனசுல இருந்து நம்மளையும் வழிகாட்டுவாங்க. நம்ம மனசுல நிறைய கேள்வி இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதுக்கான தீர்வு எல்லாமே பகவத்கீதையில இருக்கு. இப்போ நம்ம குழப்பம் இருக்கிறப்போ நம்ம பகவத்கீதை புக்கை ஜஸ்ட் எடுத்து வச்சு அதுல ஸ்லோகம் வாசிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் அப்படியே வாசிச்சுட்டு அந்த பொருளுரையெல்லாம் அப்படியே வாசிச்சுட்டு போனோம் அப்படின்னா நமக்கு அந்த சும்மா வாசிக்கிறப்பமே நமக்கு அது மனோபலம் கொடுக்கும். ஏன்னா இந்த பகவத்கீதைன்றது யாரோ ஒரு நார்மலான ஒரு மனுஷன் சாட்சாத் சொன்ன பகவத்கீதைன்றனால கண்டிப்பா நமக்கு மன பலம் கிடைக்கும். பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிக்கிறதுமா, பொருளுரை வாசிக்கிறது மூலியமா, ஜஸ்ட் கிளாஸஸ் அட்டென்ட் பண்றது மூலியமா இது எல்லாமே நமக்கு மன தைரியம் கொடுக்கும், அந்த கிளாரிட்டி கொடுக்கும். அப்புறம் பகவத்கீதை எப்பெல்லாம் நம்ம டிப்ரெஷன்ல இருக்கோமோ நம்ம படிக்கலாம். கிருஷ்ணர் மட்டும்தான் நிரந்தரமானது. கிருஷ்ணரை நம்ம ஈர்க்கப்பட்டிருக்கணும். நம்ம அப்பா அம்மாவோ நம்ம கூட பிறந்தவங்களோ நம்ம பிள்ளைகளோ யாருமே நம்ம கூட இறுதி வரைக்கும் வரப்போறது இல்லை. ஆனா கிருஷ்ணர் அப்படி இல்லை. கிருஷ்ணர் நம்ம கூட இறுதி வரைக்கும் வருவார். நமக்கு கொஞ்சம் கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு நம்ம விட்டுட்டு போனவாரு. அப்பேற்பட்ட மோகன்தாஸ் பிரபுஜி சொன்ன 700 திருதராஷ்டிரர் சொன்னாரு. அப்புறம் 41 ஸ்லோகங்கள் சஞ்சயன் சொல்லியிருக்கார். 84 ஸ்லோகங்கள் அர்ஜுனர் சொல்லியிருக்கார். 574 ஸ்லோகம்ஸ் பகவான் கிருஷ்ணர் அவரோட திருவாயிலிருந்து மலர்ந்ததுதான் இந்த பகவத்கீதை. பகவத்கீதை அப்புறம் ராமானுஜர்,
சைதன்ய மகாபிரபு எல்லாருமே வாசிச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த பகவத்கீதைய நம்ம தொடுறதே பெரும் பாக்கியம். நம்ம நிறைய புண்ணியம், நிறைய காலம் நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கோம். அதனாலதான் நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்ற பாக்கியம், அந்த புக்கை பார்த்து அந்த ஸ்லோகம் வாசிக்கிற பாக்கியம் எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் வந்து தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே அப்படின்னு ஆரம்பிக்குது. ஸோ அந்த தர்மக்ஷேத்திரத்தை பத்தி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏன் தர்மக்ஷேத்திரம்னா தர்மம் மட்டுமே இங்க வெல்லும், அதர்மம் வெல்லாது. இது ஏன் குருக்ஷேத்திரம் அப்படின்னா துவாபர யுகத்துல கிருஷ்ணர் வாழ்ந்த காலம், அதுக்கு முன்னாடி ராமர் வாழ்ந்த காலம், அதுக்கு முன்னாடி பரசுராமர் வாழ்ந்தாரு. அப்ப வந்து இந்த குருக்ஷேத்திர பூமியை வந்து சமந்த பஞ்சகம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சமந்த பஞ்சகம் அப்படின்னா நிறைய பேர் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. அக்னி, இந்திரர், பிரம்மா எல்லாருமே தவம் பண்ணியிருக்காங்க. இந்திய பூமியே வந்து தபோ பூமி. காடுகள்ல ரிஷிகளும் ஞானிகளும் தவம் இருந்திருக்காங்க. நைமிசாரண்யம்ன்ற காடு ஏற்பட்ட அந்த புண்ணிய பூமியில நம்ம எல்லாருமே மகாராஜா அந்த இடத்துல தவம் பண்ணிட்டு, சோ அந்த வந்து யாரெல்லாம் உயிர் விடுறாங்களோ அவங்க எல்லாருமே நற்கதி தான் அடைப்பாங்க. அதனாலதான் பீஷ்ம பிதாமகர் அந்த பிளேஸ வந்து போர்க்களமா. மாதாஜி சரியா கேட்கவே இல்ல, பிரேக் ஆயிட்டே இருக்குது மாதாஜி. ரொம்ப பிரேக் ஆகி கேக்குது மாதாஜி. நல்லா சொல்றீங்க, நான் பிரேக் ஆகி கேக்குது. இங்க இன்டர்நெட் ப்ராப்ளம். கொஞ்சம் இடத்தை மாத்தி சொல்லுங்க. நெட்வொர்க் இடம் ரொம்ப அழகா இருக்கு, சொல்றது அழகா இருக்கு. பிரேக் ஆகுது, எங்களுக்கு எல்லாம் கேட்கல. வீடியோ ஆஃப் பண்ணிட்டு சொல்றேன் மாதாஜி, அப்ப கொஞ்சம் கேட்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ண இந்த ட்ரை பண்ணுங்க மாதாஜி, கேட்கும். ட்ரை பண்ணுங்க. பூமிய வந்து அதனால்தான் பீஷ்ம பிதாமகர் சூஸ் பண்ணாங்க போர்க்களமா. ஏன்னா வீரர்கள் அந்த போர்க்களத்துல நிறைய வீரர்கள் இறந்து போவாங்கன்றனால அவங்க வந்து நற்கதி அடையணும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துலதான் பீஷ்ம பிதாமகர் அந்த இடத்த சூஸ் பண்ணாங்க. அதே குருக்ஷேத்திர பூமி இப்ப வந்து என்னவா சொல்லப்படுதுன்னா ஹரியானா. ஒரு டெல்லி ஏர்போர்ட்ல இருந்து பார்த்தோம்னா ஒரு 67 ஹவர்ஸ்ல இந்த குருக்ஷேத்திர பூமியான ஹரியானா பண்ணிக்கலாம். அந்த குருக்ஷேத்திர பூமியில ஒரு பார்ட்ல தான் அவரோட உயிரை வந்து பான் கங்கா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பான் கங்கால முக்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பான் கங்கால இருந்து ஒரு 10 நிமிஷம் போனோம்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு, ஜோதிசர் அப்படின்னு அந்த இடத்த சொல்றாங்க. அந்த பெரிய ஆலமரத்துக்கு கீழே இருந்துதான் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு பகவத்கீதைய உபதேசம் செய்தாங்க. அந்த ஆலமரம் இன்னும் இருக்கு. இப்பவும் பக்தர்கள் அந்த ஆலமரத்துக்கு கீழே 700 ஸ்லோகங்களையும் பாராயணம் பண்றத வழக்கமா வச்சிருக்காங்க. நான் அந்த இடத்துக்கு போனதில்ல. இந்த சத்சங்கத்துல இருக்கிற நிறைய பேர் அந்த ஆலமரத்தை பார்த்திருக்கலாம். நான் வந்து வேண்டிக்கிறேன், நம்ம எல்லாருமே அந்த ஜோதிசர் அந்த இடத்துக்கு அந்த ஆலமரத்துக்கு கீழே இருந்து 700 ஸ்லோகங்களையும் வாசிக்கிற பாக்கியத்தை கிருஷ்ணர் வந்து நமக்கு அருளணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இந்த இஸ்கான் ஸ்தாபகாச்சாரியர் பிரபுபாதர் அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் கோடான கோடி நன்றி உங்க எல்லார் சார்பிலையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பிரபுபாதர் இல்லைன்னா இஸ்கான்னு ஒண்ணு இல்லவே இல்லை. இஸ்கான் இல்லைன்னா நமக்கு கிருஷ்ணரை பத்தியோ ராதைய பத்தியோ விருந்தாவனத்தை பத்தியோ எதுவுமே நமக்கு தெரிஞ்சிருக்காது. பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் பிரபுபாதர் தான். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதுவும் பகவத்கீதை புக்கை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. இந்த ஐடியா எல்லாமே பிரபுபாதர்னாலதான். ஸோ அந்த பிரபுபாதரோட வழிகாட்டுதலோட நம்ம வந்து இந்த கிருஷ்ண கான்சியஸ்ல நம்ம எல்லாருமே ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப பாக்கியசாலிகள். ஏன்னா நம்ம இங்க வந்துட்டோம். எத்தனையோ பேர் இந்த மனித நம்மளும் முன்னாடி நிறைய டைமை வேஸ்ட் பண்ணிருப்போம். ஆனா நல்ல வேளை குருக்களோட கிருஷ்ணரோட இந்த சத்சங்கத்துக்கு வந்துட்டோம். நம்ம எல்லாருமே அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஆன்மீக குரு பிரபுபாதரோட வழிகாட்டுதலின்படி நம்மளோட கிருஷ்ண கான்சியஸை நம்ம ஆன்மீக பயணத்தை தொடருவோம். இதோட என்னோட வாய்ப்பு கொடுத்த மோகன் மனமான நன்றியை நான் தெரிவிக்கிறேன். ரொம்ப அழகா எனர்ஜி பிரபுஜி, மணிமேகலை மாதாஜி, அப்புறம் நான் எல்லா மாதாஜி பிரபுஜி கிளாஸும் அட்டென்ட் பண்ணியிருக்கேன். உஷா மாதாஜி, சிம்ம பலராம் பிரபுஜி, நான் ஒரு அளவுக்கு ஸ்லோகம் வாசிக்கிறேன்னா அது காரணம் லலிதா மாதாஜி, ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி அவங்க இருக்காங்க.
அவங்களுக்கும் என்னோட நன்றி இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். வடிவுக்கரசி மாதாஜி, மல்லிகா மாதாஜி, ராதிகா மாதாஜி, சங்கீதா மாதாஜி, யாராவது மாதாஜி என் கூட படிக்கிற மாதாஜி பிரபுஜி கிட்ட இருந்து கூட நான் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து மாதாஜியும் வந்து அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணாங்க இல்லையா, பகவத்கீதையை பற்றி. அந்த எங்கே தோன்று இப்போ இங்கே இருக்கு, எந்த இடத்துல வந்து அந்த குருஷேத்திரத்தில் எந்த இடத்துல இந்த பகவத்கீதை எது குறிக்கப்பட்டிருக்கு அந்த இடத்த இப்போவும் வந்து போய் பார்க்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க மாதாஜி. ஸோ தேங்க்யூ மாதாஜி. ஸோ இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஷேரிங் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம குரூப்பில் வந்து இந்த பகவத்கீதைனால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் உண்டாச்சு அப்படின்ட்டு நம்ம மாதாஜி பிரபுஜி எல்லாம் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதை பற்றி நம்ம கொஞ்சம் கேட்கலாம். ஓகே, இப்போ 11:05 ஆச்சு. நம்ம இன்னொரு 10-15 நிமிஷத்தில் முடிக்க பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ ஸோ மச். மாதாஜி யார் முதல்ல ஷேர் பண்ணுறாங்க? சுமதி மாதாஜி, அப்புறம் ஓகே மாதாஜி, அப்புறம் செல்லகுமார் பிரபுஜி. சரி சரி, ஷேர் பண்ணுங்க பிரபுஜி. அன்மியூட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி, எல்லாருக்கும் ஹரே காலை ஹரே வணக்கம். கிருஷ்ணா, ஹரே வணக்கம் மாதாஜி. எனக்கு என்னோட ஷேரிங் 2010 கொரோனா பீரியட்ல ரொம்ப டிப்ரெஸ்டா இருந்தேன் பிரபுஜி. அப்போ பகவத்கீதா வாசிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அப்போ வாசிக்கிறப்ப கூட என்னால அதுல இருக்கிறதெல்லாம் அப்போ என்னால பகவத்கீதா சொல்ற மாதிரி என்வி அவாய்ட் பண்றது எல்லாத்தையுமே என்னால ஃபாலோ பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனா உங்க கிளாஸ் இந்த இயர் பிப்ரவரியில நான் 11 முடிச்சுட்டு மார்கழி மாசம் ஆரம்பிச்சேன். 11-2 உங்ககிட்ட வர்றப்போ பிரபுஜி எனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சது பிரபுஜி. எனக்கு இப்போ அந்த திங்கிங்கே இல்ல. எனக்கு இஸ்கான் இங்க வந்ததுக்கு அப்புறம் நிஜம்லயே எனக்கு ரொம்ப பிளஸிங். எப்படி நீ விட்டேன்னு என்ன நிறைய பேர் கேக்குறாங்க. எனக்கு அதை எடுக்கலாம், கண்டினியூஸா எடுக்கலாம் கூட அது அந்த தாட் இருந்துகிட்டே இருந்தது. ஆனா எனக்கு அது இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சுத்தமா பிப்ரவரில எனக்கு அந்த தாட் இல்லவே இல்லை பிரபுஜி. உங்ககிட்ட நான் ரொம்ப அந்த புழல் கடை வச்சுக்கவங்க கூட அது பாவம் செய்யறவங்க அது கூட அவங்க அவாய்ட் பண்ணும், வேற ஜாப் வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் அவங்க அது ஒரு ஜாப் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது எனக்கு அந்த சேஞ்சஸ் நல்லா தெரிஞ்சது பிரபுஜி. எனக்கு இது ரொம்ப ரொம்ப இதுவா இருக்கு. அப்புறம் கோபியர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கிருஷ்ணன் அவங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்க மாட்டாங்க. அதாவது யசோதை கூட இடக்கை வழக்கை ஆச்சரம் தெரிந்த அவங்க கிட்ட அவங்க மகனா வளர்ந்துருக்காங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் லாஸ்ட் டைம் இங்க மங்களார்த்தி பண்றப்போ ஸ்லோகா சொல்றப்ப ரொம்ப நீட்டா, ரொம்ப நான் படைக்கிறோன்னா ரொம்ப நல்லா நீட்டா சாமி ரெடி பண்ண அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு 4 o'clock ஆரம்பிக்கிறப்ப ஜூம் மீட் என்னால நெட்டு கிடைக்கும். ரொம்ப டென்ஷன். இல்லை நான் அவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன், எதையுமே என்னால குஜராத் செய்ய முடியல. அப்படியே ஜஸ்ட் அப்படியே வந்து டைம் ஆச்சு, ஜூம்ல அட்டன் பண்ணா போதும்னு சொல்லிட்டு அப்போ நான் ஃபீல் பண்ணேன் பிரபுஜி. இது போலதான் கோபியர்கள்ட்ட கிருஷ்ணர் வந்து ஒரு பக்தி மட்டும் எதிர்பார்ப்பாங்க போல இருக்கு. இவ்வளவு பூஜை எல்லாம் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் ஜஸ்ட் அப்படியே வந்து சொன்னேன். இப்ப கூட எங்க வீட்டுல கெஸ்ட் வந்துட்டாங்க. என்னால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஜெயின்ஸ் பண்ண முடியல. ஆனா இந்த சொல்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நீ அவ்வளவுலாம் நீ ப்ரிப்பேர் பண்ணதில்ல, ஜஸ்ட் நீ சொன்னா போதும் அப்படின்றது. கோபிகள் இப்படிதான் இருப்பாங்கன்னு நல்லா ஃபீல் பண்ண முடியுது பிரபுஜி. தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் ஷேரிங். அதுதான் நம்ம வந்து பக்தியில வந்து நம்ம கொஞ்சம் செஞ்சா போதும், பாக்கி எல்லாம் கிருஷ்ணனே பார்த்துக்குவார். நம்ம வந்து நம்மள எடுக்க முடியாது, செய்ய முடியாதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஹரி போல் மாதா, தேங்க்யூ. அடுத்தது யாரு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீலட்சுமி சொல்லுங்க மாதாஜி, நீங்க சொல்லுங்க. வீடியோ வந்தது, முடிஞ்சா வீடியோல வாங்க. காலையில டெய்லி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, டெய்லி காலையில 4:30 ஆரத்தி ரொம்ப கடவுள்கிட்ட சொல்லிடுவேன். கரெக்டா நான் முழிச்சுடுவேன். என்னை நீங்க தான் நான் தூங்கிட்டா கூட என்னை நீங்க தான் எழுப்பணும். அப்படியே பேசுற மாதிரி பேசுவேன். நான் அந்த மாதிரி பேசிட்டு நான் எங்க வீட்டுல சொன்னேன், இது மாதிரி நாளைக்கு ஏகாதேசி, ஒரு பொழுது இது காலையில ஃபர்ஸ்ட் ஆரத்தி பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த சாமியை பார்க்கணும். எப்படியாவது சாமி வந்து எனக்கு கண்ணுக்கு தெரிவாரு, கண்டிப்பா ஏகாதேசி கண்டிப்பா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிவார் அவரு பாரு சொல்லிட்டு அதையே சொல்லிட்டே படுத்து தூங்கிட்டு அப்படியே எழும்போது 3 o'clock
அப்படியே கனவுல போட கனவு அப்படின்னு நினைச்சிட்டு அப்புறம் எழுந்து பார்த்துட்டு சரி எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஹரே கிருஷ்ண பூஜை ஆரத்தி எல்லாம் பார்த்து ஜபம் நிறைய சொல்லினே இருந்துட்டு அதே லைஃப்லயே இருந்த எல்லாம் மறந்துட்டேன். பார்த்தா பெருமாள் ஸ்ரீரங்க அப்படியே வந்து நிக்கிறார், வாசல்ல வந்து நிக்கிறார். எல்லா ஜனங்க அந்த சாமி வந்து நிக்குது, உற்சவ சாமி வந்து நிக்குது. அப்படியே அந்த மாலை விழுது. அது மட்டும் அந்த மாலை விழுது. ரெண்டாவது என்னால நம்ப முடியல, இவர் கூப்பிடுறாரு, என்ன சாமி வந்து நிக்குது, நீ இன்னும் உள்ள இருக்கிறீன்னா? அப்போ சாமி எங்க நிக்குது அப்படின்னு. அப்புறமா பார்த்தா அவர் காத்துட்டு இருக்காரு. அப்புறம் ஓடி ஓடி சுத்தி சுத்தி அவ்வளோ சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆரத்தி எடுத்து அவ்வளோ சந்தோஷத்துல பாடி என்ன நானே மறந்துட்டேன். ஆரத்தி காமிச்சு அவ்வளவு சந்தோஷமா பண்ணிட்டேன். அடுத்து அதுலயே பக்கத்துலயே எங்க பேத்தி ஒருத்தி 10th படிக்கிறா. அவ வந்து பயந்துன்னு அழுதுன்னு இருந்தா, இப்ப எனக்கு பயமா இருக்குது. அதெல்லாம் பயப்படாத கண்ணு. அவர் தான் வந்து சொன்னாரு எனக்கு, நான் சொல்லல. அவரு நீ வந்து கண்டிப்பா 450க்கு மேல எடுப்ப. நான் சொல்ல, அவர் சொல்லாரு. ஆனா அதே நேரத்துல நீ வந்து கடவுளை விசுவாசமா நடிச்சு நம்பிக்கையோட பயபக்தி இல்லாம பயபக்தி எல்லாம் அவர்கிட்ட விட்டுட்டு அவர் பார்த்துப்பாரு, அவர் செய்வாரு. நீ மினிமம் தான் படிப்பாவோ இருந்தாலும் சரி சொல்லிட்டேன், அதையே சொல்லிட்டேன். நான் கடவுள் மேல நான் சொல்லிட்டேன் கண்டிப்பா. யாரும் எல்லாரும் சொல்லிட்டாங்க அவ கண்டிப்பா எடுக்க மாட்டா, அவ வரமாட்டா, போர்ட்ல கூட பேர்ல வரமாட்டா அப்படின்னாங்க. அவ கண்டிப்பா போர்ட்ல வருவா அப்படின்னு. அவரும் சரி. அந்த ரிசல்ட் அன்னைக்கு துளசி பூஜை, நிறைய துளசி பூஜை செய்வேன். காலையில எல்லாம் உள்ள முடிச்சிடுவேன் மொத்த தினமும். கான்சியஸ் நிறைய. அவரை தான் நினைப்பேன். யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்க மாட்டேன். அவங்க பாட்டு திட்டின்னு இருப்பாங்க, நான் அதை கேட்கவே மாட்டேன். என் பாடு நான் செய்வேன். அப்படி கும்பிட்டு இருக்கும்போது ரிசல்ட் வருது. அவ வந்து ஆசையா கண்ணே நீ கண்டிப்பா எடுப்ப கண்ணே, பாரு நீ ஓடி வந்து என்கிட்ட வந்து சொல்ல போற இப்ப ஓடி வந்து அப்படின்னு துளசியை கும்பிட்டுட்டு அந்த நாம ஜபத்தை சொல்லிட்டு இருந்தேன். ஓடி வந்து அப்புறமா அப்படியே கண்ணுல தண்ணி வந்துருச்சு அவளுக்கு. பயப்படாத பயப்படாத கிருஷ்ணன் அவர் என்னன்னா அவர் பாரு, அவர் தான் அனுப்புறாரு, எல்லா செயலும் அவர் தான் அப்படின்னு சொன்ன. அப்புறமா பார்த்தா ஓடி வந்து 456 மார்க் எடுத்திருக்கா. அது வந்து கடவுள் கருணை. அதாவது முயற்சியும் ஒண்ணு, ரெண்டாவது கடவுள் அனுசரிக்கிறது. இப்ப மார்க் எடுக்க மாட்டேன், மினிமம் மேக்ஸிமம் மார்க் தான் எடுப்பா. அவருக்கு சொல்லனா துயரம் தாங்க. அவங்க அப்பா எல்லாம் சொன்னாரு ஒண்ணு. அடுத்து இப்ப போன ஏகாதேசிக்கு ஆஞ்சநேயர் கோயில போய் 108 மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த வெத்தலை மாலையும் துளசி மாலையும் வாங்கி கொண்டு போய் கொடுத்தா. அந்த மந்திரத்தை சொல்லினே சுத்தி சுத்தி வந்து அந்த ஆரத்தி காமிச்சு பார்க்கும்போது வெத்தலை மாலையும் துளசி மாலையும் அப்படியே விழுந்துச்சு மேல. அப்புறம் உள்ள வந்து பார்த்தா பெருமாள் வந்து பூ வந்து விழுது, அப்படியே பெருமாள் கிட்ட இருந்து விழுந்துச்சு. அது எப்பயுமே விழும். சரி என்னடா அதுன்னு. சரி அது ஒரு நல்ல, அதாவது இன்னைக்கு எல்லாமே நடக்கிறது வந்து அவரோட செயல் தான். எனக்கு அவரு அந்த கீர்த்தனை சொல்லி அப்படியே என்ன மீறி பாடுவேன். சரி போல் மாதாஜி, தெரியும். ஏன்னா மாதாஜி வந்து 70 ரவுண்டு 80 ரவுண்டு பண்ற மாதாஜி. அது இன்ஸ்பிரேஷன். ஸ்ரீலட்சுமி மாதாஜி நம்ம எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன். 70-80 ரவுண்ட்ஸ் பண்ணுவாங்க எல்லா ஏகாதசி அன்னைக்கும். அப்படி அதே நேரத்துல உங்களுடைய விஷ் பண்ற பிரபுஜி 2 பேரும் வெட்டிங் டே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சோ நமக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பகவான் கையில தான் எல்லாம் இருக்கு. நம்ம பகவானை நம்ம சரணடைஞ்சு நம்ம வந்து பகவான் எல்லாம் விட்டு விட்டால் அவர் நமக்கு வேண்டியதை அவர் செய்வார். நம்ம அது வேணும் இது வேணும் கேட்கவே வேண்டிய அவசியம் கேட்கவும் கூடாது. ஏன்னா கேட்டால் அது பௌதிகமாயிடும் இல்லையா. நம்ம வந்து என்ன பகவானே உங்ககிட்ட எல்லாம் விட்டு விட்டு எனக்கு வந்து நீ என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, எனக்கு என்ன நான் எதுக்கெல்லாம் தகுதி உண்டோ அது மட்டும் நீங்க எனக்கு பார்த்து எனக்கு நீங்க எனக்கு செய்யறதெல்லாம் நல்லதுதான் இருக்கும் அப்படின்னு எல்லாம் அவர்கிட்ட விட்டுறணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நல்லது நடக்கும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அடுத்து யார் ஷேர் பண்றீங்க? செல்லகுமார் பிரபுஜி, அவங்க வைஃப் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. செல்ல பிரபு, நான் ஒரு மலையில பிறந்த பொண்ணுங்க பிரபு. இது பத்தியில எப்படி வரணும்னு எனக்கே தெரியாதுங்க பிரபு. நான் வந்து எங்க ஊர்ல இருந்தாங்க, கீர்த்தன் பண்ண வருவாங்க மார்கழி மாசம். இது என்ன இப்படி வராங்க ஏது வராங்கன்னு எனக்கே தெரியாது. நான் அவங்கள பார்த்து என்ன இது இப்படி எல்லாம் வராங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன் பிரபு. அப்புறம் கிடைச்ச எனக்கு 6-7 வாரம் வந்துச்சுங்க பிரபு. அதெல்லாம் எல்லாமே தட்டி தட்டி விட்ட வேண்டாம் வேண்டாண்டி. அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு திருநீர் இட்டா அதுல பிச்சுக்கங்க பிரபு நெத்தியில. அப்புறமே கொஞ்சம் ஒரு வாரம் வந்துச்சு. அப்புறம் பிரபு வந்து இது பிரபு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து இது என்ன நீங்களும் இது மாதிரி இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேங்க பிரபு. அவர் வந்து பத்தியில வந்தோம், நானும் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சோன்னே அப்புறம் அந்த திலக்கு போட்டோன்னே அந்த திலக்கு எத்தனை கோயிலுக்கு போனாலும் எனக்கு பிச்சுக்கும். ஆனா திலக்கு வச்சோன்னே அது பிச்சுக்கிறது இல்லைங்க பிரபு, நல்லா இருக்குது.
குடும்பம் நல்லா சந்தோஷமா இருக்கணும் பிரபு. எவ்வளோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க பிரபு. அப்பா இல்ல, சின்ன வயசுல இறந்துட்டாங்க மலையில இருக்கும்போது. இங்க வந்து அங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டனோ அந்த கஷ்டப்பட்டதுக்கு பகவான் நல்ல மாதிரியே என்ன வச்சிருக்கிறாங்க பிரபு. இங்க வந்து சந்தோஷமா தான் நல்ல குடும்பத்தோட நல்லா இருக்கும் பிரபு. கல்யாணம் பண்ணதுக்கு கிருஷ்ணாவுக்கு தான் நன்றி சொல்லணுங்க பிரபு. நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டேன். ஆனா இங்க வந்து எந்த இதுனாலும் மாலை ஜபம் பண்ணிட்டு நம்ம வீட்டுல இருக்கோம். ஹரி போல் மாதா. எல்லாம் பகவான் நம்ம சரணடைந்து அவர் எல்லாம் பாத்துக்குவாரு. எல்லாரும் அவரு பகவானுக்கு தான் நன்றி சொல்லணுங்க பிரபு. எவ்வளவு தூரம் நான் எவ்வளவு 5 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு பனிக்காலத்துல எல்லாம் போய் வேலை செய்யணுங்க பிரபு. எல்லாமே எவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஏன்னா எனக்கு கூட பிறந்த 3 பேருங்க, அவங்கள காப்பாத்தணுன்றதுக்காக அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுங்க பிரபு. பகவான் எத்தனை பேரும் வரம் வந்துச்சு, அதெல்லாம் தட்டிட்டு கடைசி நேரத்துல புரோக்கர் மூலியமா வந்து பிரபு கல்யாணம் பண்ணதுக்கு இந்த பிரபு கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப நன்றிங்க பிரபு. எல்லாம் பகவானுடைய கிருபை மாதா. ஹரி போல். ரொம்ப சந்தோஷம் ஷேர் பண்ணதுக்கு. ஹரே கிருஷ்ணா. வேற யார் ஷேர் பண்றீங்க மாதாஜி? எப்போ சொன்னீங்களா ஷேர் பண்ணுங்க. யார் ஷேர் பண்றீங்க? பிரபு நான் சொல்லிடுறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு நானு வீக்லி 3 days கோவில் சேவை போவோம் மாதாஜி. ஒரே மினிட். செல்லகுமார் பிரபுஜி ஒரே மினிட் மாதாஜி. செல்லகுமார் பிரபுஜி ஏதாவது சொல்ல வந்தீங்களா? இல்ல, அவங்க தான் பேசுனாங்க பிரபுஜி. இப்ப அவங்க வைஃப் தான் பேசுனாங்க. ஓகே ஓகே ஃபைன். ஓகே ஃபைன். ஓகே மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. ஆமா, எல்லா வாரமும் இருக்கு. எல்லா வாரமும் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் வந்து ஒரு வீக் ஒவ்வொருத்தர் ஷேர் பண்ணிக்கலாம். எல்லா வாரமும் இருக்கு. த்ரூஅவுட் இது நடந்துட்டு இருக்கும். அப்ப வந்து நீங்க வந்து ஷேர் பண்ணலாம். டைம் இது கன்சென்ட் பண்ணி, அதனால பிரபுஜி வந்து எதுவும் சொல்லாத இருக்காரு. கிடைக்கும்ல மாதாஜி, எல்லாரும் சான்ஸ் கொடுப்பீங்கல்ல? எல்லாருக்கும் சான்ஸ் இருக்கு. யாருக்கும் சான்ஸ் இல்லைன்னு சொல்லவே மாட்டோம். இப்ப இவங்க எல்லாம் வந்து இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணினதே கிடையாது. செல்லகுமார் அவர்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதே இல்ல. அந்த இந்துமதி மாதாஜி அவங்களுக்கு எல்லாம் எப்படி சான்ஸ் கிடைச்சது? எல்லாருக்கும் வந்து சான்ஸ் இருக்கு. இன்னும் ஒண்ணு வச்சுட்டு we'll close it. ஓகே, நீ யார் சொல்றீங்க மாதாஜி? கண்டினியூ பண்ணுங்க. யார் சொல்லிட்டு இருந்தீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. வீக்லி 3 days வந்து நான் கோவில் இஸ்கான் கோவில் சேவை போவோம் பிரபு, சென்னை இஸ்கானுக்கு. அதனால ஒரு வீட்டுல ஒரு நாள் சொல்லிட்டு போவோம். முடிஞ்சா வீடியோ ஆன் பண்ணுங்க மாதாஜி. முடிஞ்சா வீடியோ ஆன் பண்ணுங்க. இல்ல பிரபு, திலக்கிழமை வைக்கல பிரபு நானு. அதனால எனக்கு போயிட்டு பகவான் சேவை பண்ணிட்டு வரும் பிரபு. ஆனா எனக்கு போறதுக்கு ஒரு முறை டிஃபிகல்ட்டா இருக்கும் பிரபு. எனக்கு கோவில் போறதுக்கு வீட்டுல கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுவாங்க. குரு மகராஜ் வந்து அவர்கிட்ட பக்கத்துல என்ன நான் யோசிக்கிறேன், குரு மகராஜ் எனக்கு வந்து ரொம்ப கோவில் சேவை பண்றதுக்கு நிறைய இடைஞ்சல்கள்லாம் வருது, இந்த துன்பங்கள்ல இருந்து என்னை காப்பாத்து குரு மகராஜ்னு அவர்கிட்ட என் பக்கத்துல என்னன்னு அப்படியே மனசுக்குள்ளே சொல்லி நான் அழுது நிக்கிறேன். குரு மகராஜ் சொல்றாரு என்னை பார்த்துட்டு, அதாவது பகவானே பிறந்த வீட்டுல நந்தகோபாருக்கும் யசோதாமாக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அதாவது பகவான் பிறந்த வீட்லயே அவ்வளவு கருத்து வேறுபாடு இருக்கப்ப சாஷா நம்மெல்லாம் வந்து மனுஷ பிறவிக நிறைய இருக்கும், அதெல்லாம் கடந்து வரணும்னு சொல்றா பிரபு. எனக்கு மனசு நினைச்சு அந்த கேள்விக்கு விட கொடுக்குறாரு பிரபு எனக்கு குரு மகராஜ். எனக்கு அப்படியே ரொம்பவும் அங்க ஆச்சரியமா ஆயிடுச்சு. நம்ம மனசுக்கு நினைச்சு பிரபுக்கு குரு மகராஜ்க்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு. அதான் மாதாஜி, குருவுக்கு எல்லாம் தெரியும். அது கிருஷ்ணர் வழியா இதான் சொல்றோம் இல்லையா, குரு கிருஷ்ணர் ஒரே மாதிரி நம்ம கருத வேண்டும் அப்படின்ட்டு. அதான் குருவுக்கு எல்லாம் தெரியும். ஸோ ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்து மல்லிகா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹாப்பி கிருஷ்ணா கான்ஷியஸ் பிரபு. தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்ல பிரசன்டேஷன் பிரபு, உங்க பிரசன்டேஷன். அப்புறம் பாடினவங்க எல்லாம் ரொம்ப சூப்பரா அழகா பாடினாங்க. ரொம்ப நல்லா காதுக்கு இனிமையா இருந்தது. அப்புறம் பத்மராஜ மாதாஜியும் அவங்களோட கருத்துக்கள் வந்து கீதையை பத்தி ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அப்புறம் அவங்கவுங்க ஷேரிங் வந்து நம்ம மனசை தொடுற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா கிளாஸ் போச்சு பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்ஸ் ஃபார் ஷேர். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வீக் 13th அன்னைக்கு மல்லிகா மாதாஜி வந்து அவங்கதான் வந்து லீட் பண்ண போறாங்க. சோ அதுக்கு வந்து கீர்த்தன் பண்றது அதெல்லாம் வந்து யாரு அப்படின்றது நீங்க வந்து முன்கூட்டியே வந்து சொல்லுங்க. மாதாஜி கிட்ட பேர் கொடுத்துருங்க. கீர்த்தன் பாடுறது, ஸ்டோரி சொல்றது யாரு அப்படின்றது வந்து முன்னாடியே வந்து பேர் கொடுத்துருங்க. சோ தட் நம்ம லாஸ்ட் மினிட் வந்து இது பண்ணிக்க வேண்டாம். பத்மராஜ மாதாஜி கொடுத்தாலும் ஓகே தான். அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க எனக்கு கொடுத்தாலும் மாதாஜி நான் நேம்ஸ் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு தரேன் மாதாஜி. மல்லிகா மாதாஜி தேங்க்ஸ் மாதாஜி. இன்னைக்கு எங்களை எல்லாருக்கும் ஆசீர்வதிச்சதுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க ஹரே எல்லாம் கிருஷ்ணா. அருமையா பண்ணீங்க. அதனாலதான் நான் வாழ்த்துனேன். ஓ ஓகே. இது சாரி என்டையர் நெக்ஸ்ட் கிரெடிட். வீக் நெக்ஸ்ட் வீக் வந்து இவங்க பத்மாராஜன் மாதாஜி தான். ஆமா 14th நெக்ஸ்ட் அன்னைக்கு வீக் பத்மராஜம், 20th அன்னைக்கு தான் வந்து மல்லிகா மாதாஜி, 13th அன்னைக்கு பத்மராஜன் மாதாஜி. அதனால ரெப்பிடேஷன் இல்லாத பாத்துக்கோங்க. இந்த வாரம் வந்தவங்க அடுத்த வாரம் மாதாஜி வரக்கூடாது. நீங்க எல்லாம் டீச்சர்ஸ் மாதாஜி, நான் ஸ்டூடெண்ட் மாதாஜி. நான் எப்படி மாதாஜி அத இவ்வளவு பெரிய விஷயம் ஹேண்டில் பண்றது? நான் ஹெல்ப் வேணா பண்றேன் மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு வந்துட்டு உங்களோட டீச்சர் You're going to சொல்லியாச்சு, lead நீங்க only. பண்ணுங்க, அவ்வளவுதான். You're going to நீங்க lead, எப்படி அவ்வளவுதான். You எப்படி said yes. பண்ணணும் நீங்க அதுக்கப்புறம் ஃபிகர் தான் நான் உங்க பேரே ஆமா. வந்து போட்டிருக்கேன் நானு. மாதாஜி அதனால எல்லாம் நம்ம எல்லாரும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கிறோம். பேரு அதான் தான் வேற, டீச்சர், அட்மின், டிவோட்டின்னு பேரு தான் வேற. எல்லாம் ஒரே அசோசியேஷன் பிளாட்ஃபார்ம். நிறைய இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து வரும். அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த இன்னைக்கு நான் அசோசியேஷன் சொல்றேன் இணைஞ்சிக்கிறதுக்கு நீங்க மாதாஜி, வந்து இன்னைக்கு நான் சொல்றேன் இது அத்தனையும் வந்து பண்ணுனது எல்லாம் வந்து இவங்க பத்மராஜன் மாதாஜி தான். அப்ப உஷா மாதாஜி கைட் பண்ணாங்க, பத்மராஜன் மாதாஜி பண்ணா ஒண்ணுமே பண்ணல. இல்ல என்னோட கைடன்ஸ் இல்ல, அதுதான் பகவானோட கைடன்ஸ். சோ இது பை தி எல்லாம் கிரேஸ் வந்து ஆஃப் கிருஷ்ணா. நடக்கு. அண்ட் எல்லா டிவோட்டிஸ் உங்களை எல்லாருடைய சப்போர்ட்டும் நீங்க ஆமா. எல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணீங்க. வெரி ரெலவென்ட் கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டீங்க. டிஸ்கஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுதான் வந்து உண்மையான நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த சாது சங்க ஆஃப் ஹையர் குவாலிட்டி. ஓகே, நல்ல ஹையஸ்ட் குவாலிட்டி. எல்லா வாரமும் இதே மாதிரி எல்லாரும் ஜாயின் பண்ணி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணோம். அட்டெண்டன்ஸ் மாத்திரம் இன்க்ரீஸ் ஆகணும். ஆமா 46 வரைக்கும் தான், 46 ஆமா 47 வரைக்கும் வந்தாங்க. ஆமா ஆமா மேக் இட் அரௌண்ட் 50 75 என்னோட டார்கெட் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் இத்தனை பேர் கொண்டு வரேன் நீங்க அப்படின்றத வந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் வந்து ஆமா ஜாயின் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுங்க. ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லுங்க. ஏன்னா நம்மளை விட உங்களுக்கு அவங்க வந்து அவங்களுக்கும் நிறைய இன்சைட்ஸ் கிடைக்கும். ஆமா the more அவங்களுக்கு அது என்ன ஃபெய்த் இருந்தது அப்படின்னா நிச்சயம் we will tell others. ஆமா Faith in Krishna consciousness, that is very very important. ஆமா Faith in Krishna ஓகே consciousness. So next week வந்து பத்மராஜன் மாதாஜி வந்து லீட் பண்ணுவாங்க. ஸ்டோரி வந்து அவங்க ஓகே சொல்ல போறது இன்னும் வேற ஒருத்தர் தான் வச்சிருந்தே சொல்ல போறாங்க. சேம் will not be repeated. சேம் people will not be repeated. இந்திராணி மாதாஜி நீங்க கதை சொல்றது அப்படின்னா கூட நீங்க வந்து அவங்க கிட்ட வந்து பேர் கொடுக்கலாம். ஸோ சேம் யாரெல்லாம் இன்னைக்கு வந்து சொன்னாங்களோ அவங்க அத்தனை பேரும் அவங்க நெக்ஸ்ட் வீக் வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ அது நம்ம வந்து தேங்க்யூ பார்த்துக்கலாம். மாதாஜி. எக்ஸ்பீரியன்ஸ் மாத்திரம் டிஃப்ரெண்ட் பீப்புளா வந்து ஷேர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஓகே. டிஃப்ரெண்ட் பீப்புள். அதே மாதிரி வைஷ்ணவா சாங்ஸ். ஓகே, அது ஒண்ணு பாருங்க. வைஷ்ணவ நம்ம சாங்ஸ் அது பாருங்க. சேம் சாங் இல்லாம இல்ல இது கிருஷ்ணரை பத்தி சாங் ஓகே, அது கிருஷ்ண ஓகே. ஆனா வைஷ்ணவா சாங் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர். ஏன்னா நம்ம குருக்களுக்கும் நம்ம ஒரு சமர்ப்பணம் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்காக சொல்றேன். ஓகே, ஸோ ரொம்ப ஹரே தேங்க்ஸ் எல்லாருக்கும். ஹரே தேங்க்ஸ் கிருஷ்ணா. உஷா மாதாஜி. உஷா மாதாஜி தேங்க்யூ ஹரே ஸோ கிருஷ்ணா. மச். ஹரே கிருஷ்ணா. பத்மராஜன் மாதாஜி, எல்லா டிவோட்டிஸ்க்கும் ரொம்ப தேங்க்ஸ். வந்து பொறுமையா இருந்தது. நான் வந்து கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுத்து தான் முன்னாடியே சொன்னேன், கொஞ்சம் டைம் ஜாஸ்தி ஆகிற மாதிரி இருக்குன்ட்டு. ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன் நிறைய பார்ட்டிசிபேஷன் இருக்குன்ட்டு. ஸோ தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும், ரொம்ப நன்றி. ஸோ ஹாவ் அ நைஸ் டே, கிருஷ்ணா கான்ஷியஸ் டே. Thank ஓகே, you Prabhuji, thank you Prabhuji. Thank Bless you, you, bless ஹரே Prabhuji. you. கிருஷ்ணா, எல்லாரும் ஹரே Thank கிருஷ்ணா, you, Prabhuji. எல்லாரும் Hare வீட்ல Krishna, Prabhuji. அவங்கவுங்க Thank you, ஹரே கிருஷ்ணா, Prabhuji. இது முடிச்ச ஹரே உடனே கிருஷ்ணா, ஹரே இது கிருஷ்ணா. சத்சங்கம் முடிச்ச உடனே பிரசாதம் அவங்கவுங்க வீட்ல சாப்பாடு சாப்பிட்டுடுங்க. பிரசாதம் Thank சாப்பிட்டுடுங்க. you, Prabhuji. ஹரே Best கிருஷ்ணா. organization, Prabhuji. எல்லாம் பத்மராஜ மாதா கிரெடிட் அவங்களுக்கு தான். நான் ஒண்ணுமே இல்லை மாதாஜி. பத்மராஜ Usha மாதாஜி Mataji, கம்ப்ளீட். Usha உஷா Mataji, மாதாஜி, ஹரே Usha கிருஷ்ணா Mataji, மாதாஜி. Hare Krishna, ஹரே Prabhuji. கிருஷ்ணா, Thank you, Prabhuji. ஹரே Usha கிருஷ்ணா மாதாஜி. Mataji. இந்த மாதிரி சொல்லுங்க ஒரு மாதாஜி. பத்மா மாதாஜி சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இது எனக்கு என்ன இங்கிலீஷ்ல ஆர்கனைசேஷன் ஏற்படுத்தி எங்களுக்கு சாட்டர்டே காதுக்கு இனிமையா இருக்கு. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதருக்கு தேங்க்ஸ் சொல்லணும், நம்ம குரு மகாராஜுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். ஏன்னா குரு மகாராஜ் தான் வந்து நிறைய வந்து சத்சங்கம் வந்து பண்ணணும்ன்றாரு. அடுத்தது வந்து இதுக்கு வந்து வழிவகுத்தது வந்து NND பிரபுஜி. அவங்களுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து தேங்க்ஸ் சொல்லணும். அவங்க மூலியமா நம்மளுடைய ஏற்பாடு ஈஸியா வீட்ல இருந்த அதோட இல்ல உங்க டேலண்ட எக்ஸிபிட் பண்றீங்க. அது ரொம்ப ஆமா. வெளியில கொண்டு வந்துடுறீங்க. ஹரே கிருஷ்ணா ஓகே, பிரபு. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் சிந்து ஒட்டங்க தேங்க்யூ பிரபு. Hare Krishna, Prabhuji. Thank you, Prabhuji. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ, தேங்க்யூ.